हरे हरे राम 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 हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे कृष्णा कृष्ण कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्णा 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 कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्णा कृष्ण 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 कृष्ण हरे राम राम राम
Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्ण माता जी हरे कृष्णा माता जी। हरे हरे कृष्णा। कृष्ण हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। राजलक्ष्मी माता जी हरे कृष्णा। எப்படி போயிட்டு இருக்கு हरे कृष्ण உங்களுக்கு? माता जी, प्रणाम माता जी। கீதா மாதா ஜி பிரணாம் மாதா ஜி। माता जी मழையா माता जी அங்க? இல்ல ஒரு மாதிரி மப்பா இருக்க தவிர மழை பெய்யல. உங்க ஊர்ல பெய்யுதா? மழை மாதா ஜி, லெவலோ கிளாக்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. எப்பால இருந்து பெய்யுது மாதா ஜி? ரொம்ப இல்ல மாதா ஜி, லெவலோ கிளாக்ல பெய்யுது, தூரல் தான் மாதா ஜி, லைட்டா அப்படியே போயிட்டு ஓ, இருக்குது. இங்க ஒரே மப்பு மந்தாரமா இருக்கு, ஆனா பெய்யல. ராஜலட்சுமி மாதாஜி, நீங்க கியூஸ் எல்லாம் அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்களா, செய்யறீங்களா? ராஜலட்சுமி மாதாஜி, சுமதி மாதாஜி. ரெண்டு பேருமே அன்மியூட் பண்ணல. நீங்க என்ன மாதாஜி கேட்டீங்களா வீட்டுல யாத்திரைக்கு? கேட்க முடியல மாதா ஜி. கேட்கவே பயமா இருக்கா? கேட்கறதுக்கே பயம். ஆமா மாதா ஜி, கிருஷ்ணா தான் பாக்கணும். கொஞ்சம் கல்யாண செலவெல்லாம் ஆச்சு, கேட்கறதுக்கும் பயமா இருக்குது, என்ன சொல்லுவாங்களோ எது சொல்லுவாங்களோ அப்படின்னு. ஆனா சும்மா மனசெல்லாம் கேட்டு வைங்க, ஆசையா இருக்குது. கேட்கறத கேட்டு வைங்க, நடக்குது நடக்கல. கேட்கலாம், சந்தர்ப்பம் வந்ததான் கேட்கணும் மாதாஜி. இன்னும் 4 days இருக்குல்ல, எப்படியாவது கேட்டுடணும். ஆமா. வருஷம் போடுவாங்க, இந்த வருஷம்னா அடுத்த வருஷம் மறுபடியும் வரும் யாத்திரை. இந்த வருஷம் வர முடியாதவங்க அடுத்த வருஷம் கூட வந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாப்போம் பகவான் வழிபடுறாருன்னு. நமக்கு என்ன மாதாஜி இருக்குது. அது ரைட்டு தான். ஆனா நாளை என்பது நிச்சயம் இல்லைங்கிற வச்சு நான்லாம் வாய்ப்பு வேணும்னு நினைக்கிறது. உங்க வாழ்க்கை அப்படிப்பட்ட வாழ்க்கையாச்சா? அதுதான் மாதாஜி, நிரந்தரம் இல்லாதது. நமஸ்காரம் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. நமஸ்காரம் மாதாஜி, பரமேஸ்வரி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. பிரணாம் மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்க ரொம்ப அருமையா பேசுறீங்க, நல்லா பண்றீங்க. நாங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கோம். நானும் கொடுத்து வச்சிருக்கேன் மாதாஜி. உங்களை மாதிரி பக்தர்கள் கிடைச்சாதான் நானும் இந்த கிளாஸ்ல பேச முடியும். ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்கேடா மாதாஜி நீங்க. இல்ல மாதாஜி, நான் இந்த வருஷம் ஏப்ரல் மாசத்துல இருந்து தான் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறேன். அப்படியா? ரொம்ப நல்லா சொல்றீங்க, அந்த ஸ்பிரிட்டோட சொல்றீங்க. அது பெரிய பெரிய பாக்கியம் மாதாஜி. அது எல்லாருக்கும் வராது, நல்லா பண்றீங்க. 3 வருஷமா படிச்சிட்டு இருக்கேன். சொல்லுங்க மாதாஜி. 3 வருஷமா உங்களுக்கு இது மாதிரி சொல்லுங்க. பத்தரா எங்களுக்கு வந்ததுனாக்கா போடுங்கன்னு சொன்னேன் குரூப்ல. ஃபர்தரா உங்களுக்கு என்ன வேணும்? இதே மாதிரி நீங்க 18 days இது போடுறீங்கல்ல, ஆமா,
அப்புறம் ஸ்லோகம் படிக்கிறது இருந்தாலும் போடுங்க. ஸோ தட் நாங்க வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம். எல்லாமே தான். இப்போ கண்டிப்பா 18 நாள்ல எங்களால அந்த அளவு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. நிறைய கண்டிப்பா படிக்கணும், நிறைய கேட்கணும் இல்லையா? உங்க ஆர்வத்தை அதுக்காக நான் சொன்னேன். பாராட்டுறேன் மாதாஜி. இந்த ஆர்வம் தான் வேணும். இந்த ஆர்வம் இருந்தா கண்டிப்பா இந்த ம். குரூப் கண்டினியூ பண்ணுவீங்க. நெக்ஸ்ட் மந்த் வந்து ஜனவரி 6ஆம் தேதி மறுபடியும் இதே 18 டேஸ் கிளாஸ் இதே 3 மணிக்கு நான் தான் எடுப்பேன். அப்படியா மாதாஜி? நீங்க என்ன ஆ, டீச்சரா இருந்தீங்களா மாதாஜி? கேட்கலாமா இல்ல இதெல்லாம்? இல்ல மாதாஜி, டீச்சர்லாம் இருந்து பழக்கமே கிடையாது. இங்க வந்து தான் நான் கிளாஸ் எடுக்கிறேன் முத. அதுவும் 2024 ஏப்ரல் மாசத்துல இருந்து தான் எனக்கு இந்த வாய்ப்பு. ஆஹா. ரொம்ப எளிமை அருமையா சொல்றீங்க. எளிமையா புரியுற மாதிரி சொல்றீங்க மாதாஜி. ஓ, ஈஸியா நன்றி புரியுது. மாதாஜி. அதான் புரியணும். அதுதான் புரிஞ்சுக்க தான் உங்களுக்கு வந்து இன்னும் என்னன்னா இதுல இன்னும் நிறைய கருத்துக்கள் இருக்கு மாதாஜி. நான் சொல்றது கொஞ்சம் தான். இத வந்து அதுதான் இன்னும் நிறைய திருப்பி சூப்பர்ஃபிஷியலா இன்னொரு வாட்டி நாங்க கிளாஸ்ல ஜாயின் பண்ணோம் மாதாஜி. கண்டிப்பா பண்ணுங்க. அடுத்த மாசம் மறுபடியும் இது வந்து ஜனவரி 6ஆம் தேதி மறுபடியும் கிளாஸ் தொடங்கும். அது அன்னில உங்களுக்கு வந்து குரூப் போடுவோம் மாதாஜி. 2 ஆப்ஷன் இருக்கும். 2 ஆப்ஷன் என்னன்னா, ஒண்ணு வந்து இத லெவல் 1ல இருந்து இது லெவல் 1 நீங்க படிக்கிறது. லெவல் 1ல இருந்து லெவல் 2, லெவல் 3, லெவல் 4, லெவல் 5ன்னு போவோம். அது மாதிரி மேல மேல படிச்சு பக்தி சாஸ்திரிங்கிற அந்த நிலைக்குள்ள வந்து அதை டீட்டெயிலா படிப்போம். அது மாதிரி ஒரு படிப்பு இருக்கு. அந்த ஒண்ணு போடுவோம். இன்னொன்னு வந்து சதாச்சார் அப்படின்னு போட்டா அது நீங்க வந்து மேல லெவல்லாம் அந்த இதுல வந்து முன்னேற வேணாம். பொதுவான இஸ்கான்ல சொல்லி கொடுக்குற பாட திட்டங்கள்லாம் நிறைய இருக்குது. நம்ம பிரபுபாதா எழுதின புக்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் பத்தி ஒவ்வொரு நாளும் வாரத்துல ஒரு நாள் 2 நாள் கிளாஸ் எடுப்பாங்க. அந்த கிளாஸ்ல எல்லாம் நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அதுலயும் ஜாயின் பண்ணி லெவல் 2 லெவல் 3யும் நீங்க பண்ணலாம். ரெண்டுமே சேர்ந்து பண்ணலாம். ரெண்டுமே கிளாஸ் அட்டன் பண்ணலாம். இல்ல உங்களுக்கு வந்து படிக்கிறது கஷ்டம், எக்ஸாம் பண்றது கஷ்டம் அப்படின்னு நினைச்சா சதாச்சார் மாதிரி கிளாஸ்லயும் அட்டன் பண்ணி அதுல எக்ஸாம் எல்லாம் வராது. சும்மா கிளாஸ் கேட்டுட்டு உட்காந்துருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும். அது நீங்க வந்து எப்படி விரும்புறீங்களோ அப்படி வந்து உங்களுக்கு ஆப்ஷன் 2 விதமா கொடுப்பாங்க. 2லையும் ஜாயின் பண்ணிக்கலாம், இல்ல 1ல ஜாயின் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். நீங்க மேல மேல இப்ப நான் என்ன மாதிரி நீங்க வரணும்னா நீங்க லெவல் 2, லெவல் 3, லெவல் 4ன்னு படிக்கணும். அப்படி படிச்சீங்கன்னா நான்லாம் இப்ப பக்தி சாஸ்திரி சர்டிபிகேட் வாங்கிட்டேன். அது பிற்பாடு தான் நான் வந்து இப்ப கிளாஸ் எடுக்க வந்திருக்கிறேன். அது மாதிரி நீங்க வந்து இந்த மாதிரியும் நீங்க படிக்கலாம். இதை படிச்சுட்டு சதாச்சாரம் அட்டன் பண்ணலாம். எல்லாமே வாரத்துக்கு 2 நாள் கிளாஸ் தான் இருக்கும். டெய்லி இருக்காது. சனி ஞாயிறுல அந்த மாதிரி வெள்ளி சனியில அப்படி வந்து வாரத்துல ஒரு 2 நாள் கிளாஸ் இருக்கும். அடுத்த லெவல் அது குரூப்ல இந்த குரூப்லயே போடுவோம். நீங்க வந்து என்ன செய்யணும், இப்போ லெவல் 1க்கு எப்படி வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இப்போ இந்த குரூப்புக்குள்ள வந்தீங்க, அதே மாதிரி நீங்க அதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி அந்த கிளாஸுக்குள்ள நீங்க வந்து அட்டன் பண்ணணும். அதுக்கு ஒரு டீச்சர்ஸ் எல்லாம் இருப்பாங்க நிறைய பேர். லெவல் 2 நடத்துறவங்க, லெவல் 3 நடத்துறவங்கன்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க உங்களுக்கு வந்து இன்னும் டீட்டெயிலா சொல்லி தருவாங்க இதே பாடத்தை. அப்ப நீங்க இன்னும் நல்லா புரிஞ்சுக்கலாம். மாதாஜி நேத்து எனக்கு சுத்தமா கனெக்ட் ஆகல மாதாஜி. ஓ, எனக்கு ஒரு நிமிஷம் கூட வரல. எனக்கு என்னன்னே தெரியல மாதாஜி. நீங்க யூடியூப்ல பாத்துங்க மாதாஜி. யூடியூப்ல இருக்கும் இது. யூடியூப் கனெக்ஷனும் வரலையே எனக்கு. அவங்க துர்கா மாதாஜி எடுத்து போடல. நீங்க ஆனா நீங்க டைப் பண்ணீங்கன்னா யூடியூப்ல போய் டைப் பண்ணீங்கன்னா என்னோட பேரை போட்டு டைப் பண்ணி 17வது நாள் சாப்டர்னு போட்டீங்க, 16 சாப்டர் போட்டீங்கன்னா வந்துரும். அந்த அது மாதிரிதான் டைப் பண்ணி பார்த்தேன் மாதாஜி. வரலையே. எங்க பேரை போட்டு பார்த்தான், வரலையே. அப்படியா? காலையில போட்டு பார்த்தோம். 8 மணிக்கு போட்டு பார்த்தோம் மாதாஜி. இருக்கும் காலேஜ் இருக்கும். நீங்க போற அவசரத்துல எல்லாம் கொடுக்காதீங்க. சாயந்தரம் காலேஜ் வந்த பிற்பாடு சாயந்தரம் ஃப்ரீயா இருக்கும்போது சொல்லி அதை எடுத்து கொடுக்க சொல்லுங்க. என் சரிங்க பேரை மாதாஜி. போட்டு என்னோட பேரை போட்டு நீங்க கண்டினியூ பண்ணலாம். அது பிஜி பிஜின்னா என்னன்னு தெரியும்? பகவத்கீதை பிஜி 18 டேஸ் அப்படின்னு தமிழ் சாப்டர் போட்டு பேட்ச் 51 பேட்ச் அப்படின்னு போட்டீங்கன்னா என்னோட பேர் வரும், மல்லிகா பிரியராதா அப்படின்னு. அந்த பேர்ல நான் நடத்துற அந்த 16 சாப்டர் கிளாஸ் இருக்கும். சரிங்க மாதாஜி. சாயந்தரம் பாக்குறேன் மாதாஜி. சாயந்தரமா பாருங்க. மாதாஜி. இல்லைன்னா நான் துர்கா மாதாஜி கிட்ட சொன்னேன்னா அவங்க எடுத்து கொடுப்பாங்க. இதுல போடுவாங்க குரூப்ல. அவங்க வேலைக்கு போற வச்சு மறந்துடுறாங்க போடுறதுக்கு. சரிங்க மாதாஜி.
நீங்க அதுல கேட்டுங்க. நீங்க எல்லாம் இது அட்டன் பண்றீங்களா? குவிஸ் அதை தான் நான் உங்களை கூப்பிட்டு கேட்டேன். நீங்க அப்புறம் யாரு ராஜலட்சுமி மாதாஜி எல்லாம் இங்க வினாடி வினான்னு ஒண்ணு கொடுத்துருக்கோமே, அதை பண்றீங்களா? இல்ல மாதாஜி, நான் பண்ணல மாதாஜி. பண்ணணும் மாதாஜி. பண்ணுனாதான் அடுத்த நிலைக்கு போகலாம் ஈஸியா. ம். இல்லைன்னா நீங்க திரும்பி திரும்பி இந்த 18 days கிளாஸே தான் கேட்டுக்கிட்டு உட்காந்துருப்பீங்க. இந்த பாகவதம் எல்லாம் கேட்கணும்னா அது எப்படி மாதாஜி? அது காலையில 6:30 மணிக்கு நடக்குது மாதாஜி. அதுக்கு ஒரு லிங்க் இருக்கு. நீங்க அந்த அதுல வந்து கேட்கணும்னா அதுக்கு உங்களுக்கு நான் லிங்க் கொடுக்குறேன், குரூப்ல போடுறேன். அந்த டைம் தானா? 6:30 மணி டைம் தானா? அதுக்கப்புறம் இல்லைங்களா? காலையில 6:30 மணில இருந்து 7:30 7:45 வரல நடக்கும். அந்த டைம் மட்டும் தான் நடக்குது. சரிங்க மாதாஜி, பாக்குறேன், நான் ட்ரை பண்ணேன். ஏன்னா காலையில ஒர்க்கிங் டைம் கொஞ்சம். நாங்கெல்லாம் அது படிச்சே ஆகணும்னு உட்காந்து இப்ப கேட்கறோம், அவ்வளவுதான். இல்லாட்டி கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு கூட கேட்போம் சமயத்துல. நீங்க இதெல்லாம் பண்ணுங்க மாதாஜி. உங்களுக்கு ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மகேஸ்வரி பிரணாஸ் மாதாஜி. உங்களுக்கு வினாடி வினா செய்யறதுல உங்களுக்கு என்ன சிரமம்? விட்டு விட்டு கேக்குது மாதாஜி, சரியா கேக்கல. எல்லாருக்குமே அப்படிதான் கேக்குதா கீதா மாதாஜி? கரெக்டா கேக்குதுங்க மாதாஜி. கேக்குதா? கரெக்டா இருக்கு. கரெக்டா கேக்குது. அவங்க சுமதி மாதாஜிக்கு ஏதோ நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதான் அவங்க சவுண்ட் வச்சுங்க மாதாஜி. நீங்க சுமதி மாதாஜி சவுண்ட் வச்சுக்கோங்க. சவுண்ட் இருக்கு மாதாஜி, விட்டு விட்டு நீங்க கேக்குது. பேசுறதுல ஃபுல் clear சவுண்ட்ல தான் இருக்கு. அப்படியா? டவர் ஏதோ கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கலாம். இப்ப பரமேஸ்வரி வீட்டுலதான் வந்து உட்கார்ந்து கேக்குறேன் மாதாஜி. நானு எங்க வீட்டுல சுத்தமா கனெக்ட் ஆகல. நீங்க மாதாஜி பாருங்க, சுமதி மாதாஜி நல்லா செய்தி சொன்னீங்க. பரமேஸ்வரி மாதாஜி கிட்ட கேட்டு இந்த வினாடி வினாவை எடுத்து செய்யுங்க. சரிங்க மாதாஜி. அவங்க செய்யறாங்கல்ல, அவங்களுக்கு தெரியுது எல்லாமே, அவங்கள்ட்ட கேட்டு செய்யுங்க. சரிங்க மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு கிளாஸ் ஆரம்பிச்சிடலாமா? 3:10 ஆயிடுச்சு. हरे कृष्णा माताजी, प्रणाम। प्रणाम माताजी। लता रवि माताजी प्रणाम। ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இந்த 3 மணி செஷனுக்கு வந்திருக்கவங்க எல்லாரையும் இஸ்கான் மேங்களூர் சார்பா அன்போட வரவேற்கிறேன். நாம இன்னைக்கு பார்க்க போறது வந்து அத்தியாயம் 17, ஸ்ரத்தாத்ரய விபாக யோகா. ஸ்ரத்தா அப்படின்னா நம்பிக்கை, அது வந்து விசுவாசம் அப்படின்னு சொல்லுவோம். நம்பிக்கை, அதிகமான நம்பிக்கை இருக்கும்போது அது விசுவாசம் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் விசுவாசத்தின் பிரிவுகள். அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். அது 3 குணங்கள்ல எப்படி நிறைவேறுது. திரையா அப்படின்னா 3 குணங்கள் வழியா அந்த ஸ்ரத்தா எப்படியெல்லாம் பிரிஞ்சு இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம அன்னைக்கு பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பகவானை வணங்கிட்டு பார்க்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூருக்கு நம்ம அனைவர் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுட்டு செஷன் பார்ப்போம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுர்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः.
நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादे वशत्यादिशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा சுமதி மாதாஜி உங்களால செய்ய முடியலன்னா ஃபீல் பண்ணாதீங்க, ட்ரை பண்ணுங்க. இந்த வினாடி வினாலாம் அப்படி செய்ய முடியலன்னா சரிங்க மாதாஜி. இன்னைக்கு பரமேஸ்வரி மாதாஜி ஹெல்ப் கேட்டு செய்ய ட்ரை பண்ணுங்க. செய்ய முடியலன்னா அடுத்த தடவை 18 days மறுபடியும் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்க மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், நேத்தி நம்ம வந்து யோகா அப்படின்னு சாப்டர் 16 பத்தி நம்ம படிச்சோம். அதுல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவ மற்றும் அசுர சுபாவங்கள் 1ல இருந்து 6 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல 3 ஸ்லோகங்கள் வரையிலும் 1, 2, 3 வரையிலும் தெய்வ சுபாவங்கள் எப்படி இருக்கும், என்னென்ன சுபாவங்கள் தெய்வீக குணங்கள் அப்படின்னு நம்ம வந்து அதுல பார்த்தோம். வந்து அடக்கமா இருக்கணும், கர்வமின்மை இருக்கணும், அப்புறம் பொறுமை இருக்கணும், எளிமை இருக்கணும், அந்த மாதிரி நிறைய குணங்கள் வந்து அதுல சொல்லப்பட்டிருந்தது. அந்த குணங்கள்லாம் வந்து என்ன குணங்கள்? தெய்வீக குணங்கள் அப்படின்னு படிச்சோம். மாதாஜி நான் பேசுறது கேக்குதா? கேக்குறது மாதாஜி, கேக்குறது. ஓகே. அடுத்தது வந்து அதுக்கு பிற்பாடு அசுர சுபாவம் எல்லாம் என்னென்ன அப்படிங்கறது பகவான் சொன்னாங்க. அதை டீட்டெயிலா வந்து 7ல இருந்து 18 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல அசுர குணங்கள் பத்தி டீட்டெயிலா கொடுத்திருந்தாங்க. எந்த மாதிரி எல்லாம், அதாவது தற்பெருமை, அப்புறம் வந்து வந்து கர்வம், அது மாதிரி என்னென்ன குணங்கள்லாம் இருக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோமோ, கெட்ட குணங்கள் நம்ம நினைக்கிறது எல்லாமே அசுர குணங்கள். அப்படிப்பட்ட குணங்கள் என்ன செய்யும்? நம்மளை வந்து பிறப்பிறப்பு சுழற்சியிலேயே வந்து திருப்பி திருப்பி வந்து சிக்க வைக்கும். அந்த மாதிரி குணங்கள் இருக்கு. அவங்க எங்க போவாங்க? பாதாள உலகங்களுக்கு தள்ளுறேன் அப்படின்னு பகவான் சொல்றாரு இல்லையா? அதனால அந்த அசுர குணங்கள் வந்து நம்மள ரொம்ப ரொம்ப டீட்டெயிலா பகவான் வந்து அதுல சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் நம்ம நேத்தி படிச்சோம். 19ல இருந்து 24 வரையிலும் உள்ள அது வந்து ஸ்லோகங்கள் என்ன சொன்னாங்க? அசுர சுபாவங்கள் இருக்கிறதோட விளைவுகள் அது என்ன செய்யும்? நம்மளை வந்து அந்த குணத்துல இருந்து நம்ம முன்னேறி தெய்வீக குணங்களுக்கு மாறணும்னா அதோட விளைவு எப்படி இருக்கும்? நம்ம மேல் நோக்கி மேலே இருக்கக்கூடிய அந்த உலகங்களுக்கு சென்று நம்ம வாழ்வோம். இப்ப நம்மளோட பிறவி வந்து நல்ல பிறவியா கிடைக்கும். அல்லது அதுலயே நம்ம அந்த குணங்கள்லயே நம்ம ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, கீழ் நோக்கி செல்லுதல், பாதாள உலகங்களுக்கு. நான் வந்து பகவான் என்ன சொல்றாரு? பாதாள உலகங்கள் நிரந்தரமாக அவனை தள்ளுகின்றேன், அசுர சுபாவம் உள்ளவங்கள அப்படின்னு தள்ளுறேன் அப்படின்னு சொன்னாரு. அப்படிப்பட்ட குணங்கள் உடையவங்களை பத்தியும் நம்ம பார்த்தோம். ராவணன், இரண்யாக்ஷகன், அந்த மாதிரி அசுர குணம் படைச்சவங்க, கம்சன், அதெல்லாம் நம்ம வந்து உதாரணங்களோட நம்ம நேத்தி படிச்சோம். அடுத்தது நாம இன்னைக்கு பார்க்க போறது சாப்டர் 17. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறது இதுல ஷார்ட் சம்மரி கொடுத்திருக்காங்க. அதை பார்த்துட்டு நம்ம போவோம். 17.1ல என்ன சொல்லியிருக்கிறாங்க? அர்ஜுனாஸ் என்கொயரி அபவுட் அன்ஆத்தரைஸ்ட் வர்ஷிப். அன்ஆத்தரைஸ்டுனால அங்கீகரிக்கப்படாத, அதாவது சாஸ்திரங்களில் சொல்லப்படாத வழிபாடு, அதை பத்தி வந்து அர்ஜுனர் வந்து கேட்கிறார். அந்த மாதிரி விஷயங்கள் வந்து சிறந்ததா, முறையான வழிபாடா, இல்ல சாஸ்திரங்கள்ல சொல்லப்படாத அவங்கவுங்க மனம் போன போக்குல வழிபாடு செய்வது சிறந்ததா, எந்த வழிபாடு சரியானது அப்படின்னு பகவான்கிட்ட முதல் கேள்வியை அவர் கேட்கிறாரு.
அதுக்கு லார்ட் கிருஷ்ணா ஆன்சர் 2ல இருந்து 7 வரையிலும் பகவான் அதுக்கு வந்து ஆன்சர் சொல்லியிருக்கிறாங்க. 3 modes determine one's faith and worship. அதாவது 3 விதமான குணங்களின் அடிப்படையில் நம்ம படிச்சோம் இல்லையா 14th சாப்டர்ல 3 குணங்கள் பத்தி, சத்தோகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அந்த 3 விதமான குணங்களின் அதுதான் வந்து ஒரு மனிதன் வந்து என்ன செய்யுது, நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் அது வந்து நம்மளை கட்டுப்படுத்தி வைக்குது. அந்த குணங்களின் அடிப்படையில் அவனுடைய நம்பிக்கை, அப்புறம் அவனுடைய வழிபாடு, அது பொறுத்துதான் அவனுடைய வழிபாடு இருக்கும். ரஜோகுணத்துல இருக்கவங்க வழிபாடு ஒரு மாதிரி இருக்கும், சத்துவகுணத்துல இருக்கவங்க வழிபாடு ஒரு மாதிரியா இருக்கும், தமோ குணத்துல இருக்கவங்க வழிபாடு ஒரு மாதிரியா இருக்கும். அப்படின்னு அந்த குணங்கள் தான் வந்து நிர்ணயிக்குது அப்படிங்கிறத வந்து பகவான் வந்து எடுத்து சொல்றாங்க. அடுத்து 8ல இருந்து 10 ஃபுட்ஸ் இன் 3 modes. அந்த 3 வகையான குணங்களின் அடிப்படையில் ஒருவருடைய உணவு பழக்க வழக்கம் எப்படி இருக்கும், அவர்கள் எந்த விதமான உணவை உண்பார்கள், எதை சாப்பிடுவார்கள், அவங்க பழக்க வழக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலா சொல்லியிருக்கிறாங்க. 11ல இருந்து 13 வரையில் உள்ள ஸ்லோகங்கள்ல சாக்ரிஃபைசஸ் இன் 3 modes. அவங்க செய்யக்கூடிய யாகங்கள் அல்லது தியாகங்கள், ஒவ்வொரு மனிதனும் செய்யக்கூடிய தியாகம் மற்றும் யாகம், அது எல்லாம் எதுல இருக்கும், இந்த 3 குணங்களின் அடிப்படையில் எந்த விதமாக அவர்கள் செய்வார்கள். அதுல கூட நம்ம ஒவ்வொரு செயல்லையும் இந்த 3 குணங்கள் இருக்கு அப்படிங்கறத இப்ப நம்ம டீட்டெயிலா இந்த சாப்டர்ல பார்க்க போறோம். நம்ம செய்யக்கூடிய சாப்பாடு, செயல்கள், சாப்பாடு, வழிபாடு எல்லாத்துலயும் வந்து எது நிறைஞ்சிருக்கு, இந்த 3 குணங்கள் வந்து நிரம்பி இருக்கு. நம்ம எந்த குணத்துல இருக்கிறோமோ அந்த குணத்துக்கேற்ற செயல்களை தான் நம்ம வந்து செய்யறோம் அப்படிங்கறத இங்க நல்லா இந்த சாப்டர் வழியா நம்ம பார்க்க போறோம். அடுத்தது வந்து 14ல இருந்து 16 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல என்ன சொல்லியிருக்காங்க, 3 kinds of austerity. அவங்களுடைய தவங்கள், அந்த உயிர்வாழியோடைய தவம் செய்யற உயிர்வாழி கூட என்ன செய்வான், அந்த 3 வித குணங்கள், அது 3 விதமான தவம் வாழ்க்கையை சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் கைண்ட் ஆஃப் ஆஸ்டாரிட்டி, 3 விதமா தவங்கள் சொல்றாங்க. என்னென்ன தவம் அப்படின்னு பார்த்தா, மனத்தவம், வாக்குத்தவம், உடல் தவம் அன்று 3 விதமான தவங்களை பத்தி 14ல இருந்து 16 சொல்லுது. அதே 3 விதமான தவங்களையும் 3 modes, austerity in 3 modes அப்படின்னு 17ல இருந்து 19 வரையிலும் ஸ்லோகங்கள்ல அது 3 குணங்களின் அடிப்படையில் அந்த 3 விதமான தவங்களை எப்படி செய்யறாங்க அப்படிங்கறத பத்தி அதுல கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து 20ல இருந்து 22 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல சேரிட்டி இன் 3 modes, தானம், தானங்களை வந்து அந்த 3 வகையான குணங்களுக்கு ஏற்ப ஒவ்வொருத்தர் எப்படி தானம் பண்றோம் அப்படிங்கிறத பத்தி அதுல அழகா சொல்லப்பட்டிருக்கு. கடைசியா 23ல இருந்து 28 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஓம் தஸ் சத், சாக்ரிஃபைஸ், சேரிட்டி, austerity should be offered to the supreme. நாம வந்து நம்மளுடைய பகவானுக்கு, சுப்ரீம்னாலே பூரணமான அந்த முழுமுதற் கடவுளுக்கு ஆஃபர் பண்ணலாம். அதாவது அவருக்கு அர்ப்பணிக்கும் பொழுது, எதை அர்ப்பணிக்கும் பொழுது, சாக்ரிஃபைஸ் அதாவது யாகங்கள், அடுத்தது வந்து தானங்கள், நாம செய்யக்கூடிய தவங்கள், இது எல்லாமே பகவானுக்கு அர்ப்பணிக்கும் பொழுது எப்படி அர்ப்பணிக்கும் அப்படின்னா, ஓம் தஸ் சத் அப்படின்னு சொல்லி அர்ப்பணிக்கணும். அந்த மந்திரத்தை, அந்த 3 மந்திரங்களை சொல்லி நாம அந்த வழிபாட்டை பகவானுக்கு அர்ப்பணம் செய்யணும். அப்படிப்பட்ட விஷயங்களை வந்து 23ல இருந்து 28 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல பார்க்க போறோம். இப்ப அதை பத்தி டீட்டெயிலா நம்ம பார்ப்போம். மாதாஜி யாரு எனக்கு ஸ்லோகம் வாசிக்கிறீங்க? நேத்தியே ஸ்ரீவித்யா மாதாஜி கேட்டாங்க. மாதாஜி வந்துட்டாங்களா? ஸ்ரீவித்யா மாதாஜி வந்துட்டாங்களா? சரி, வரலன்னா வேற யாராவது வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ஃபர்ஸ்ட் வாசிக்கிறேன் மாதாஜி. நான் வாசிக்கட்டுமா ஃபர்ஸ்ட்? ஆமாங்க மாதாஜி. ஓகே. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அதா சப்ததசாத்யாயः ஸ்ரத்தாத்ரய விபாகயோகः. அர்ஜுன உவாச்ச ये शास्त्रविधिम् उत्सृज्य यजन्ते श्रद्धयान्विताः तेषां निष्ठा तु का कृष्ण
சத்வம் ஆஹோ ரஜஸ்தமஹா. இதுல வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, அர்ஜுனன் கேட்கிறான். ஃபர்ஸ்ட் வந்து அர்ஜுனன் வந்து எல்லா சாப்டர்லயும் நம்ம பாக்குறவர்களும் பகவான்கிட்ட தன்னுடைய சந்தேகங்கள் எல்லாம் வந்து அவர் கேட்பாரு. பகவானும் என்ன சொல்றாரு, அத வந்து அவருக்கு சந்தோஷமா அதுக்கான விடைகளை எடுத்துரைப்பாருன்னு நம்ம பாக்குறோம். இதுலயும் அப்படிதான் வந்து அர்ஜுனன் வந்து பகவான்கிட்ட கேள்வி கேட்கிறாரு. நிறைய அவர் வந்து இதுவரையிலும் நம்ம சொல்லிட்டே வந்திருக்காங்க. வழிபாடை பத்தி நம்ம பக்தி யோகத்தை படிச்சோம். அந்த மாதிரி எல்லாம் படிச்சுட்டு வந்த பிற்பாடு இப்ப பகவான்கிட்ட என்ன கேட்கிறாங்க, கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? சாஸ்திரங்கள்னு சொல்றது வந்து வேதங்கள். அந்த வேதங்கள்ல தான் வந்து எல்லா சாஸ்திரங்களும் சொல்லப்பட்டிருக்கு. அது நம்ம வாழ்க்கிற வாழ்க்கையெல்லாம் வந்து மனு சாஸ்திரம்னு ஒண்ணு இருக்கு. அந்த மனு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டதான் நம்ம வாழ்க்கை நடத்தணும். மேலும் வேதங்கள்ல சொல்லப்பட்டதும் அதுதான். வேதங்கள்ல சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நம்ம வேதங்களை படிச்சிருந்தாதான் நமக்கு தெரிய வரும். இல்லைன்னா நாம என்ன செய்வோம், நமக்கு அதை பத்தி விஷயம் தெரியாது, நாலேஜ் கிடையாது. இல்ல ஒரு குரு இருந்து நமக்கு அதை சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம அதுபடி கடைபிடிப்போம். அது ரெண்டுமே நமக்கு தெரியாது. படிக்கவும் சாஸ்திரங்களை படிச்சதும் இல்ல, நமக்கு குருவும் கிடையாது. அப்படின்னா நாம என்ன செய்யணும், நம்ம பெரியவர்கள், நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நம்ம முன்னோர்கள், நம்ம தாய் தந்தையர்கள், நமது தாத்தா பாட்டி, அவங்கெல்லாம் வந்து என்ன வாழ்க்கையில வாழறாங்களோ, அவங்க எதை கடைபிடிக்கிறாங்களோ அதை நாம வந்து என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணணும். அப்படிதான் வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும். அது வந்து நமக்கு அது வந்து அவங்க முக்கால்வாசி பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா ஒரு சாஸ்திர விதிகளை பின்பற்றி தான் வாழ்ந்துகிட்டு வந்திருப்பாங்க. அந்த ஒரு நம்பிக்கையில நம்ம அவங்களை பின்பற்றோம். இப்ப நமக்கு எல்லாருக்கும் இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த பகவத்கீதையை நம்ம படிக்கிறோம். இப்ப படிக்கிறதுனால நமக்கு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்ட செய்திகள்லாம் ஈஸியா வந்து நமக்கு புரிய வருது. இதனால் வரையிலும் நமக்கு தெரியாம தவறான செயல்கள்ல ஈடுபட்டு இருந்தா கூட இப்ப இதை படிச்சதுக்கு அப்புறம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இந்த சாஸ்திரங்கள்ல என்ன சொல்லி இருக்கிறாங்களோ அதுபடி நம்ம வாழ்க்கைய பழகணும். அதுதான் இங்க வந்து அர்ஜுனர் வந்து கேட்கிறாரு. சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் அவங்கள சொந்த கற்பனைக்கு ஏற்ப ஒவ்வொருத்தரும் என்ன செய்வாங்க, தான் மனசுல பட்டபடி அவங்கவுங்க கற்பனைக்கு ஏற்ப வழிபடுவர்களுடைய நிலை எப்படிப்பட்டதாக இருக்கும்? அவர்கள் இருப்பது எந்த குணத்துல, சத்துவ குணமா, ரஜோ குணமா அல்லது தமோ குணமா, எப்படிப்பட்ட குணங்கள்ல அவங்க வந்து பகவான் இறைவனை வழிபாடு பண்றாங்க அப்படிங்கிற கேள்வியை இங்க அவர் வைக்கிறாரு. மாதாஜி, கீதா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே ஸ்ரீ பகவானுவாச்ச த்ரிவிதா பவதி ஸ்ரத்தா தேஹினாம் சா ஸ்வபாவஜா சாத்விகி ராஜசி சைவ தாமசி சேதிதம் ஸ்ருணு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நெக்ஸ்ட் 3 படிச்சிருங்க மாதாஜி. ஸ்ரத்தாவானுரூப சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரதா ஸ்ரத்தா மே அயம் புருஷோ யோ யத் ஸ்ரத்தா சா ஏவ ஏவாசஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ ஃபர்ஸ்ட் முதல் ஸ்லோகத்துல வந்து அர்ஜுனன் கேள்வி கேட்கிறாரு. 2வது ஸ்லோகத்துல பகவான் வந்து பதில் சொல்றாரு. என்ன சொல்றாரு, உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அவங்களுடைய சுபாவத்துக்கு ஏற்ற உடல் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம படிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். அவங்க செஞ்சக்கூடிய சுபாவம்னா என்னன்னா இந்த இடத்துல அவங்களுடைய குணங்கள் மற்றும் அவங்க செய்யக்கூடிய கர்மங்கள், அதுக்கு தகுந்த உடல் தான் வந்து இயற்கை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. ஒவ்வொருவரும் வந்து உயிர் விடும்போது என்ன மாதிரி குணங்கள்ல எந்த மாதிரி சுபாவத்துல எதை நினைச்சுக்கிட்டு உயிர் விடுறாங்களோ அப்படிப்பட்ட பிறவிதான் வந்து அடுத்த பிறவி அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம வந்து படிச்சுக்கிட்டே வர்றோம். உதாரணமா பரத சக்கரவர்த்தியை நம்ம படிச்சோம். அவர் வந்து மானம் நினைச்சுக்கிட்டே உயிரை விட்டு மானா பிறந்தாருன்னு. அது போல ஒவ்வொருத்தரும் அவங்க குணங்களை வந்து எப்படி வளர்த்துக்கிறாங்க, அவங்களுடைய கர்ம வந்து ஒரு நாய் குணம் படைச்சவங்க இந்த வாழ்க்கையில வந்து நம்ம சத்துவ குணத்துல இல்லாம தமோ மற்றும் ரஜோ குணத்துல வாழ்ந்து நாய் மாதிரி நம்ம வாழ்க்கையை நடத்தணும்னா மறுபிறவி நமக்கு நாய் குணம் தான் கிடைக்கும், நாய் பிறவி தான் நமக்கு கிடைக்கும். அதுதான் வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கேற்ப எந்த மாதிரி சுபாவத்துல இருந்து நம்ம உயிரை விடுறோமோ அதுக்கேற்ற ஒரு உடல் தான் வந்து நமக்கு கிடைக்குது. அப்ப வந்து நம்ம வந்து போன பிறவியில ஏதோ கொஞ்சம் நல்லது பண்ணியிருக்கிறோம், அதனாலதான் நமக்கு என்ன கிடைச்சிருக்கு, மனித பிறவி நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை, நம்மளுடைய நம்பிக்கை எப்படி இருக்கும், சத்துவ குணம், ரஜோ குணம், தமோ குணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான குணங்கள் வந்து தூக்கலா இருக்கும். 3 குணங்களும் இருக்கும்.
அது கூடவே அவங்க என்ன செய்வாங்க, இந்த 3 குணங்கள்ல ஏதோ ஒரு குணங்கள்ல வந்து அதிகமா இருப்பாங்க. அதிகமா அவங்கள்ட்ட உச்சத்துல இருக்கும். அதுதான் வந்து அவங்களுடைய உண்மையான குணம். மற்ற 2 குணங்கள் வந்து அவங்களுக்கு அப்பப்ப வந்து போகும். அத பத்தி இவரு பகவான் சொல்றாங்க. 3 வகையாக பிரிக்கப்படலாம். அவங்களுடைய நம்பிக்கை அதை பொறுத்து தான் அமையுது. இனி இவற்றை பற்றி கேட்பாயாக அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததுல என்ன சொல்றாரு, பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கிறான். கீழான இருப்பு அப்படின்னாலே அந்த இயற்கை குணங்கள்ல கீழான அந்த குணங்கள் எது? தமோ குணம், அதுக்கு கீழே ரஜோ குணம், இது எல்லாமே வந்து கீழான குணங்கள் தான். அதுக்கு ஏற்பதான் அவனுடைய நம்பிக்கை என்ன ஆகுது, அவன் வந்து அதிகமாக்கிக்கிறான். உயிர்வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகின்றான். அவனுடைய குணம் எந்த குணத்துல இருக்குதோ அதை பொறுத்துதான் அவனுடைய நம்பிக்கையும் நடைபெறுது. யார் எதை சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவங்க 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 நிற்கிறது தான். அவங்க பிடிச்ச மசலுக்கு 3 கால்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த முயலுக்கு 3 கால் அப்படின்னு சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லுவாங்களே தவிர, அது தப்புப்பா 4 கால்னு சொன்னா நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரிதான் அந்த குணத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல விஷயங்களை எடுத்து சொன்னாலும் அவங்க வந்து ஏத்துக்கொள்ள மாட்டாங்க. அப்படிப்பட்ட நம்பிக்கை. ஏன்னா அவங்களுக்கு அதுதான் நம்பிக்கை. அவங்க 3 காலு தான் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருப்பாங்க. அதை வந்து நம்ம எடுத்து சொல்றத நம்ப மாட்டாங்க. அதுதான் இங்க வந்து பகவான் சொல்றாங்க. அதுக்கு உதாரணமா இங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இங்க 3 விதமான குணங்களை பத்தி இங்க சொல்லப்பட்டிருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ரஜோ, இது வந்து சத்துவகுணம், இது வந்து சுத்த சத்துவா. இந்த 3 குணங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த தாமச குணமே இல்ல. தாமச குணத்தை வந்து கீழே பகவான் வந்து தள்ளி விட்டுட்டாரு. இந்த குணங்கள் இருக்கிறவங்கள வந்து மேல வர்றது ரொம்ப ரொம்ப கடினம் அப்படிங்கிறதுனால அந்த குணத்தை பத்தி இங்க விஷயத்த எடுத்துக்காட்டு கூட சொல்லல. ரஜோ குணத்துல இருக்கிறவங்க தான் இங்க வந்து ரெட் கலர்ல காட்டியிருக்கு. அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, கர்மா. என்ன கர்மா? பலனை எதிர்பார்த்து ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ல ஈடுபடுவாங்க. எந்த ஒரு செயலுக்குமே வந்து பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய கர்ம காண்டா மோட்ல அவங்க வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க அதோட பலன் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க வந்து சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டு ஒரு யாகத்தை செய்வாங்க உதாரணமா. அப்ப அவங்க போய் கூட இறந்த பிற்பாடு அவங்க போகக்கூடிய இடம் எது அப்படின்னா சொர்க்கலோகா. சொர்க்கத்தை தானே அவங்க விரும்புனாங்க. சொர்க்கலோகத்துக்கு அவங்க போவாங்க. அந்த மாதிரி உலகத்துக்கு போன பிற்பாடு இவங்க செஞ்ச புண்ணியங்கள் யாகத்தோட பலன்கள் எல்லாம் அனுபவிச்சுட்டு மறுபடியும் இந்த பூமியில வந்து பிறவி எடுப்பாங்க. அவங்க வந்து அவங்களை எப்படி அழைப்பாங்கன்னா காமி அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட மக்கள் வந்து காமி அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது வந்து அதுக்கு அடுத்ததா சொல்லக்கூடிய இந்த மஞ்சள் கலர்ல இருக்கிறது எதுன்னா சத்துவ குணம். இந்த 3 குணங்கள்ல இருக்கிறதுலயே கொஞ்சம் பெட்டர் அப்படின்னா சத்துவ குணம். அந்த சத்துவ குணத்துல இருக்கவங்க என்ன செய்வாங்க, தன்னை வந்து ஞானத்தை வளர்த்துக்குவாங்க. அவங்க பகவானை பற்றிய ஞானமோ வேற எதை பற்றியோ ஒரு ஞானத்தை வந்து அவங்க வளர்த்துக்குவாங்க. அந்த ஞானத்தை வளர்த்துக்கிறதுனால அவங்க வந்து முக்தியை விரும்புவாங்க. எந்த முக்தி அடைவாங்க அப்படின்னு பார்த்தா பிரம்மன், அந்த பிரம்ம ஜோதிங்கிற அந்த முக்தியை தான் அவங்களால அடைய முடியும். பகவானுடைய நிலை வந்து நம்ம 3 விதமா பார்த்தோம். வந்து பிரம்ம ஜோதி, அடுத்தது பரமாத்மா, அடுத்தது பகவான். 3 நிலைகள்ல பகவானை நம்ம உணர முடியும். அதுல வந்து லீஸ்டா இருக்கிறது வந்து பிரம்ம ஜோதி. அதுல போய் வெர்ஜானாங்கன்னா அவங்களுக்கு மறுபிறவிதான் உண்டு. பகவான்கிட்ட போறவங்க மட்டும்தான் என்ன வர மாட்டாங்க, இந்த பூலோகத்துக்கு திருப்பி வர மாட்டாங்க. அதனால சத்துவ குணத்துல இருக்கிறவங்க முக்தியை விரும்பி செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து எங்க போய் முடியும், பிரம்மன் அந்த நிலையில வரையில தான் அவங்க போவாங்க. அவங்களும் அந்த குறிப்பிட்ட காலம் அங்க இருந்துட்டு திரும்பியும் இந்த பூமிக்கு பிறவியை எடுத்து வருவாங்க. அப்படிப்பட்டவர்களை என்ன அழைப்பாங்கன்னா ஞானிகள்லாம் அததான் அந்த குணத்துல இருப்பாங்க. அடுத்தது இந்த 3 குணங்களையும் தாண்டி சுத்த சத்துவ நிலை, அது வந்து இந்த ஒயிட் கலர்ல இருக்கு. அந்த சுத்த சத்துவ நிலைங்கிறது வந்து இந்த 3 குணங்களுமே இருக்காது. நம்ம இந்த உலகத்துல நம்ம கட்டுண்டு வாழறதுக்கு காரணமே இந்த 3 குணங்கள், சத்துவம் ரஜஸ் தமம். இந்த 3 குணங்கள்ல இருந்தா நம்ம கட்டுண்டு இருப்போம். இத 3ஐயும் கடந்து சுத்த சத்துவ நிலைக்கு யார் ஒருத்தவங்க போறாங்களோ அந்த குணத்துல இருக்கவங்க என்ன செய்வாங்க, பகவான்கிட்ட பக்தி நிலையில இருப்பாங்க. பக்தியை தான் அவங்க வந்து செய்வாங்க, வழிபாடு பண்ணுவாங்க பக்தியோட.
பக்தி தொண்டு சர்வீஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து என்ன செய்வாங்க, பகவான் கிருஷ்ணர் மேல பிரேம பக்தி செய்வாங்க. பிரேம பக்தி தான் இருக்கறதுலயே உச்சமான நிலை. 5 வித ரசனங்கள்ல பிரேம பக்தி தான் வந்து ஹையஸ்ட். அது அந்த நிலையில இருக்கக்கூடியவங்க இறந்த பிற்பாடு எங்க போவாங்க, பகவான் கிருஷ்ணர் இருக்கக்கூடிய அந்த கோலோக விருந்தாவனத்தை சென்றடைவார்கள். அப்படிப்பட்டவர்களை எப்படி அழைப்பாங்க, பக்தாஸ்னு அவங்கள வந்து அழைப்பாங்க. இப்படிதான் இது வந்து இவங்க அவங்களோட நம்பிக்கை. இவங்க வந்து என்ன நம்புறாங்க, சொர்க்கலோகத்துக்கு போகணும்னு பலன் கருதும் செயல்கள்ல அவங்க ஈடுபடுறாங்க. ஞானிகள் வந்து முக்தியை விரும்பி பிரம்மம் போய் சென்றடைகிறாங்க சத்துவ குணத்துல. சுத்த சத்துவால இருக்கிறவங்க என்ன செய்யறாங்க, இந்த பௌதீக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட அந்த சொர்க்கத்தையோ பிரம்ம ஜோதியோ விரும்பல. அவங்க வந்து பகவான் கிருஷ்ணர்கிட்ட தூய அன்ப பக்தி தொண்டு செய்யறாங்க. அதனால அவங்க வந்து பக்த நிலைக்கு உயர்ந்து இறைவனுடைய திருநாட்டை சென்றடைகிறார்கள் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம் வழியா நம்ம வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. மாதாஜி 4 படி. यजन्ते सात्विका देवान् यक्ष रक्षांश्च राजसाः प्रेतान् भूतगणांश्च चान्ये यजन्ते तामसा जनः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சத்து குணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். எந்தெந்த குணத்துல இருக்கிறவங்க என்னென்ன வழிபாடு பண்றாங்க அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஆன்சர் வந்துட்டீங்க. தேவர்களை வழிபடுறவங்க வந்து சத்துவகுணம். தேவர்கள்லாம் யாராரு, இங்க பாத்தீங்கன்னா பிரம்மன், இங்க வந்து சிவன், இந்த மாதிரி தேவர்கள்லாம் வழிபடுறது வந்து சத்துவகுணத்துல இருக்காங்க. நம்ம அதிகம் பேர் இங்க வந்து எல்லா உலகத்துல வந்து நம்ம வந்து சத்துவகுணத்துல வந்து இருக்கிறோம், தேவர்களை தான் வழிபாடு பண்றோம். ரஜோகுணத்துல இருக்கிறவங்களும் இருக்காங்க, அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். வந்து சத்துவகுண மக்கள் வந்து என்ன செய்யறாங்க, தேவர்களை வழிபாடு பண்றாங்க. எதுக்காக தேவர்களை வழிபாடு பண்றாங்க, ஒரு பலன் கருதி. அது வந்து எதுவுமே பலன் இல்லாம அவங்க செய்யல. அந்த சிவபெருமானை நோக்கி வணங்குறவங்களாகட்டும், பிரம்மனை வணங்குறவங்களாகட்டும், ஏதோ ஒரு பலனை கருதிதான் தேவர்களை வழிபாடு பண்றாங்க. அப்படிப்பட்ட குணம். அடுத்தது ரஜகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். இத பாத்தீங்கன்னா நம்ம கம்சனை சுத்தி நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாரும் அவனை வந்து துதி பாடிக்கிட்டு இருப்பாங்க. ராவணனை சுத்தி நிறைய பேர் இருப்பாங்க. இரண்யகசிப்புக்கும் அந்த மாதிரி. அப்படிப்பட்ட அசுரர்கள் எல்லாம் வந்து வழிபாடு பண்றாங்க. ஏன் அவங்கள வழிபாடு பண்றாங்க அப்படின்னா, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த பலன், அவங்களால அடையக்கூடிய ஒரு பலனை எதிர்பார்த்துதான் அவங்களும் செய்யறாங்க. எதுவுமே பலன் எதிர்பார்த்து செய்யக்கூடிய வழிபாடுதான். இங்க பாத்தீங்கன்னா ஒரு மனிதனையே ஒருத்தர் வந்து வழிபாடு, இது சாதாரண மனிதன், அவனை போய் வழிபாடு பண்றாங்க. ஹிட்லரை வந்து 2ஆம் உலக போர்ல வழிபாடு பண்ணாங்கன்னு சொல்றாங்க. அவங்கள்ட்ட இருக்க அந்த பணத்துக்கு அசலம் மக்கள் வந்து ஹிட்லரை கூட வணங்கி இருக்கிறாங்க. இப்படி இந்த வழிபாடு என்ன வழிபாடு அப்படின்னா ரஜோகுண வழிபாடு. இது தேவர்களை வழிபாடு பண்றது கூட பரவாயில்ல, சத்துவ குணத்துல இருக்காங்க. இந்த மாதிரி மனிதர்களையும் அந்த அசுரர்களையும் வழிபாடு பண்றது வந்து ரஜோகுண வழிபாடு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது தமோ குணத்தில் இருப்பவர்கள் பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகின்றனர். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மக்கள் பாருங்க, இருட்டுல ராத்திரி இந்த நிலா இருக்கு, அந்த சுடுகாட்டுல போய் அவங்க என்ன செய்வாங்கன்னா புளிய மரத்துல ஒரு ஆணி அடிச்சு அதுல வந்து பேய் இருக்கு, பிசாசு இருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கு போய் பூஜை பண்ணுவாங்க. இந்த வழிபாடு வந்து எப்படிப்பட்டது, தமோகுண வழிபாடு அப்படின்னு சொல்லப்படுது. இங்க வந்து இவர்கிட்ட வந்து சமாதியை வணங்குறாங்க, இறந்து போனவர்களுடைய சமாதியை வணங்குறாங்க. இது எல்லாமே வந்து தமோகுணத்து வழிபாடு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா சுத்த சத்துவத்துல இருக்கிற மக்கள் யாரை வணங்குவாங்க, இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து கோபிகைகள், கோபாலர்கள், அவங்கெல்லாம் வந்து இங்க பகவான் கிருஷ்ணர் வழிபாடு பண்றாங்க. அது வந்து சுத்த சத்துவம். இந்த 3 குணங்களையும் கடந்து அந்த சுத்த சத்துவ நிலையில வழிபாடு பண்ணக்கூடிய வழிபாடு தான் வந்து சிறந்த வழிபாடு. இது எல்லாமே அவங்களுடைய நம்பிக்கை. எதை பொறுத்து, அந்த 3 குணங்களை பொறுத்து தான் ஒவ்வொருடைய நம்பிக்கை வருது அப்படிங்கிறத இந்த இடத்துல அழகா காட்டியிருக்கிறாங்க. மாதாஜி அடுத்து 5 and 6 மாதாஜி. படிக்க மாதாஜி. அசாஸ்திர விஹிதம் கோரம் தப்யந்தே யே தபோஜனஹ தம்பாஹங்கார சம்யுக்தா காமராக பலான்விதாஹ கர்ஷந்த சரீரஸ்தம் பூதக்ராம் அசேதசாஹ மாம் சைவாந்திர சரீரஸ்தம் தாம் வித்யா யாசூர நிச்சயான்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். இப்போ இதுல அசுரத்தன்மையை அழகா பகவான் இங்க எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அசுரர்கள்லாம் என்ன செய்யறாங்க? சாஸ்திரங்கள்ல சொல்லப்படாது வழிபாடு இந்த மாதிரி வழிபடணும் அப்படின்னு எந்த சாஸ்திரத்தையும் சொல்லப்படல. இதை பாருங்க, இங்க ராவணன் என்ன செய்யறாரு? மலைய கைலாய மலையை தூக்கிட்டு வழிபாடு பண்றாரு. மலையை தூக்கி வழிபாடு பண்ணணும்னு எந்த சாஸ்திரத்தை சொல்லியிருக்கு? எதுலையுமே இல்லை. இங்க பாருங்க, ஒருத்தர் தலைய மண்ணுக்குள்ள புதைச்சுக்கிட்டு தலை கீழே நிக்கிறாரு. இங்க இங்கேயும் அப்படிதான், தலைய மண்ணுக்குள்ள வச்சுக்கிட்டு கைகளை ரெண்டையும் பின்ன கட்டிக்கிட்டு மண்டி போட்டுக்கிட்டு ஒருத்தர் இதெல்லாம் மூச்சு திணறும். மண்ணுக்குள்ள தலையை நுழைச்சா எப்படி மூச்சு விடுவாங்க? அதெல்லாம் ரொம்ப உடல் கூறெல்லாம் துன்புறுத்துற தன்மை. இங்க பாருங்க, ஒருத்தர் என்ன செய்யறாரு? பகவானை நோக்கி இங்க வழிபாடு பண்றாரு. பிரம்மனை நோக்கி என்ன செய்யறாரு? அவர் சுத்தி புற்று கிளம்பி இருக்கு. அந்த புற்று கடையில அவருடைய உடல்ல என்ன செய்யுது? இங்க எலும்பு கூடெல்லாம் வெளியில வந்துட்டு அந்த அளவுக்கு இரண்யகசிபுன்னு நினைக்கிறான். பிரம்மதேவனை நோக்கி தவம் புரிகிறாரு. இந்த மாதிரி வழிபாடுகள்லாம் இந்த மாதிரி வழிபாடு எந்த சாஸ்திரத்திலையும் சொல்லப்படலை. இவங்களா தன்னுடைய கற்பனைக்கு ஏற்ப அவங்க தன்னை உடலை வருத்தி, அதான் உடல் கூறுகளை வருத்தி அப்படின்னு, அதாவது உடல் மூலக்கூறுகள் எத்தனை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம முன்னாடியே படிச்சோம். 13வது சாப்டர்ல 24 வகையான மூலக்கூறுகள் நம்ம உடலை பத்தி சொல்லியிருக்குது. அதுல என்னென்ன இருக்கு? மனம், புத்தி, அகங்காரம், அதுக்கப்புறம் பஞ்சேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள் 5, ஞானேந்திரியங்கள் 5, அப்புறம் இன்னும் இருக்கக்கூடிய அந்த புலன்கள் அறியக்கூடிய புலனுகர் பொருட்கள், அது அந்நில பஞ்சபூதங்கள், பஞ்சமகாபூதங்கள், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் சொல்லக்கூடிய இத்தனையும் சேர்ந்துதான் நம்முடைய ஒவ்வொருவருடைய உடலும் மூலக்கூறுகளால் ஆனதுன்னு நம்ம படிச்சோம். இத்தனை அந்த ஜட மூலக்கூறுகளை எல்லாம் துன்புறுத்தி இப்ப இந்த மாதிரி பண்ணும்போது அந்த உடல் கூறுகள்லாம் என்ன பண்ணும்? துன்பம் அடையும். மூச்சை மண்ணுக்குள்ள புதைச்சா மூக்கு என்ன ஆகும்? மூச்சு விட முடியாது. கண்ணுல எல்லாம் மண்ணு பூரும். எப்படி தவம் செய்ய சொல்லி எந்த சாஸ்திரத்திலையும் சொல்லவே இல்லை. அந்த மாதிரி அவங்க என்ன செய்யறாங்க? தன்னுடைய உடலையும் வருத்தி தனக்கு உள்ளே உரையக்கூடிய பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா யாரு? நம்ம எல்லாருடைய ஹிருதயத்திலையும் பகவான் பரமாத்மா ரூபத்துல நம்ம கூடவே சாட்சி பறவையா இருந்துட்டு இருக்கிறாரு. அவரையும் சேர்த்து துன்புறுத்துறாங்க. நாம கஷ்டப்படும் போதெல்லாம் அங்க பகவானும் கஷ்டப்படுறார் அப்படிங்கிறத உணரணும். குருஷேத்திர போர்க்களத்துல ஒவ்வொரு வீரன் மேலையும் அம்பு எய்யும் பொழுது பகவானுடைய உடல்லையும் அந்த கஷ்டத்தை அவர் உணர்ந்தாராம் கிருஷ்ணர். அவர் எதிரியா இருந்தாலும் சரி, பாண்டவர்கள் பக்கம் இருந்தாலும் சரி, ஆனா ஒவ்வொரு உயிர் வாழியும் படக்கூடிய துன்பங்கள் அத்தனையும் பகவான் கிருஷ்ணர் அனுபவிச்சுட்டு இருந்திருக்கிறார் இந்த போர்க்களத்துல. அப்படின்னா பாருங்க, உள்ளுக்குள்ள இருக்க பரமாத்மா ஸ்வரூபம் பகவான் கிருஷ்ணர். அதனாலதான் அவரு அந்த துன்பத்தை அவர் அனுபவிச்சு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி தவங்கள்லாம் செய்யும் பொழுது உள்ள இருக்கக்கூடிய அந்த பரமாத்மாவையும் என்ன செய்யறாங்க? இவங்க துன்புறுத்துறாங்க. அப்படிப்பட்ட முட்டாள்கள் என்ன? அசுரர்கள் அப்படின்னு சொல்றதுல கரெக்டா பகவான் நிர்ணயம் பண்ணியிருக்காரு. இவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க எதனால இந்த மாதிரி தவங்களை செய்யறாங்க அப்படின்னு பார்த்தா, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த குணங்கள் காமம் மற்றும் பற்றுதல். அந்த காமங்கிற குணம், பற்றுதல், ஆசைங்கிறது எல்லாம் என்னது? ரஜோகுணம். அந்த ரஜோகுணத்தோட விளைவுதான் இவங்க இப்படிப்பட்ட கடுமையான அந்த தவங்களை அவங்க செய்யக்கூடிய நிலையில தள்ளப்படுறாங்க. இப்படிப்பட்டவர்கள் அசுரர்கள் அப்படின்னு அழகா பகவான் இதுல மூலமா சொல்லிட்டார். மாதாஜி 8. ஆயுஷ் சர்வ பலத்தாரோக்கிய சுகப்பிரியா விவர்த்தனாக ரஸ்யா ஸ்னிக்தா ஸ்திரா இருதயா ஆகார சாத்விகா பிரியஹ. இப்ப வழிபாடை பத்தி பகவான் சொன்னாரு. இப்ப சாப்பாடை பத்தி சொல்றாரு. உணவு பழக்க வழக்கம் எப்படி இருக்கும்? 3 குணங்கள் படைத்தவங்க என்னென்ன விதமான உணவுகளை விரும்பி உண்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போறோம்.
இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஆயுளை நீட்டித்து. நம்ம சாப்பிடுறது எதுக்காக? நம்மளுடைய ஆயுள் விருத்திக்காக தான் நம்ம சாப்பிடுறோம். சாப்பிடாம பட்டினி கிடந்தா என்ன ஆகும்? உயிர் போயிடும் இல்லையா? அதனால நம்ம வந்து ஆயுள் நீட்டிப்புக்காக தான் வந்து நம்ம சாப்பிடுறோம். அது அடுத்தது வாழ்வை தூய்மைப்படுத்தி. ரெண்டாவது என்ன, அந்த சாப்பாடு மூலமா நம்ம வாழ்க்கை எப்படின்னா களங்கம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். கண்டதையும் சாப்பிட்றவங்களோட வாழ்க்கையும் பாருங்க, இந்த மாதிரி சாத்வீக உணவு சாப்பிட்றவங்களோட வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா 2 பேருக்குள்ள டிஃபரன்ஸ் நம்ம ஈஸியா கண்டுபிடிக்கலாம். அதுதான் வாழ்வை தூய்மைப்படுத்துது. அடுத்தது பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள். நமக்கு சாப்பிட்றதுனால என்னென்ன கிடைக்குது? எனர்ஜி கிடைக்குது. அந்த எனர்ஜி என்ன செய்யும்? நமக்கு நல்ல நோயற்ற வாழ்வை ஒண்ணு கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும். அடுத்தது சுகம். சாப்பிட்றதுனால நமக்கு என்ன கிடைக்கும்? ஒரு சந்தோஷம் கிடைக்கும், அப்புறம் திருப்தி கிடைக்கும். இது எல்லாமே வந்து அப்படிப்பட்ட உணவுகள் சத்துவ குணத்தில் இருப்பவருக்கு பிரியமானவை. சத்துவ குணத்துல இருக்கவங்க தான் இந்த மாதிரி சாப்பாடை சாப்பிடுவாங்க. அது என்னென்ன உணவுகள்ல இருக்கு அப்படிங்கிறதையும் பகவான் இங்க வந்து நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இத்தகு உணவுகள் ரசமுள்ளவையாக, கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்திற்கு இதமளிப்பவையாக உள்ளன. அந்த உணவுகள் எப்படி இருக்கும்? ரசம் அப்படின்னா ருசி. அந்த இதுக்கு சாப்பிடும் போதே அதோட ருசி வந்து நமக்கு நாக்குல வந்து சுவை கொடுக்கும். அப்படிப்பட்ட ரசம் உள்ளவையாக, கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக. அந்த சாப்பாட்டுல என்ன இருக்கும்? கொழுப்பு சத்து இருக்கும். பால் பொருட்கள்லாம் பாத்தீங்கன்னா, பால்ல வந்து தயிர், தயிர்ல வந்து நம்ம வெண்ணெய் எடுக்கிறோம், வெண்ணெய்ல இருந்து நெய் எடுக்கிறோம். அப்ப அதுல வந்து கொழுப்பு சத்து இருக்குது. அது போல காய்கறி பழங்கள்ல எல்லாம் என்ன இருக்கு? ஊட்டச்சத்து இருக்கு. எல்லா விட்டமின்ஸும் அதுல இருக்குது, மினரல்ஸ் எல்லாம் இருக்கு. அந்த மாதிரி உணவுகள், அதாவது கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, அப்படிப்பட்ட உணவு நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம இதயம் என்ன ஆகும்? பலப்படும். ஹார்ட் அட்டாக் எல்லாம் வராது. இந்த கொழுப்புல வந்து நல்ல கொழுப்பு இருக்குது. அதை தவிர பேட் ஃபேட் இருக்குல்ல, அதை சாப்பிட்டாதான் வந்து என்ன பண்ணுவோம்? ஹார்ட் அட்டாக் எல்லாம் வரும். இதுல இருக்க பால்லாம் நம்ம வந்து அதிகப்படியெல்லாம் எடுத்துக்க மாட்டோம். நம்ம ஒரு கிளாஸ் தான் எடுத்துக்குவோம். அதுல வந்து பெரிய கொழுப்பு வந்து நமக்கு வந்து போயிடாது. அந்த மாதிரி நமக்கு வந்து அதுல இருக்க சத்து நமக்கு தேவை. குழந்தைகளுக்கும் அதுவும் முதியோர்களுக்கும் பால் வந்து ஒரு சிறந்த உணவுன்னு நம்ம சின்ன கிளாஸ்ல இருந்தே படிச்சுக்கிட்டு வரோம். அந்த மாதிரி இதயத்திற்கு இதமளிப்பவையாக, இதயத்திற்கு என்ன செய்யுது? எந்த வித தீங்கும் கொடுக்காது அப்படின்னு பகவான் வந்து இந்த மாதிரி சத்துவ குணத்து உணவுகளை பத்தி பகவான் இங்க எடுத்துரைச்சிருக்காங்க. இதை பாத்தீங்கன்னா இதுல இந்த இலையில இருக்கக்கூடிய எல்லா உணவுகளும் சத்துவ குணத்தின் உணவாக நமக்கு காட்டப்பட்டிருக்கு. எல்லாமே ஒரு அளவோட இருக்கு பாருங்க. பழம் இருக்கு, காய்கறி இருக்கு, ஃப்ரூட்ஸ் இருக்குது, தயிர் இருக்குது, அந்த மாதிரி எண்ணெயில பொரிச்ச அப்பளம் கூட இருக்குது. இப்ப வந்து இது எல்லாமே வந்து பருப்பு, காய்கறிகள் அது மாதிரி சேர்ந்த உணவா இருக்கக்கூடியது, சத்து நிறைந்தது. அது மாதிரி இங்க பாத்தீங்கன்னா ஃப்ரூட் சாலட். இதை பாத்தீங்கன்னா இதுவும் ஏதோ சாலட் மாதிரி இருக்கு. இந்த மாதிரி உணவுகள்லாம் வந்து யார் விரும்புவா? சத்துவ குணத்து மக்கள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மாதாஜி 9 and 10. கட்வாம்ல லவணாத் யுக்ஷன தீக்ஷணா ருஷ விதாஹினஹ ஆஹார ரஜஸ் ஏஷ்டா துக்க சோகமய பிரதாக யதா யாமம் கதாரசம் பூதி பரிஷ்டம் சயத் உச்சிஷ்டம் அபி சமேத்யம் போஜனம் தாமச பிரியம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க? ரஜோகுண சாப்பாடு எப்படி இருக்கும்? ரஜோகுணத்துல இருக்க மக்கள் வந்து மிகவும் கசப்பான, இப்போ கசப்பு அப்படின்னு சொன்னா உடனே பாவக்காய் கசக்குது அப்படின்னு நீங்க எல்லாம் கேள்வி கேட்கலாம். அது வந்து இயற்கையான கசப்பு. அந்த கசப்பு வந்து சத்துவ குணவுலதான் வரும். இது சொல்றது வேற விதமான கசப்பு. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஆல்கஹால்லாம் ஒரு கசப்பு இருக்கும்பாங்க. அந்த மாதிரி கசப்பு. அந்த கசப்பான, மிகவும் புளிப்பான, அதிகப்படியான புளிப்பு சாப்பிட்றவங்களும் வந்து ரஜோகுணத்துல இருக்கிறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். புளிப்புனாங்களும் ஒரு மீடியமான அளவு தான் நம்ம சாப்பிடணும். எல்லாமே வந்து இனிப்பாகட்டும், புளிப்பாகட்டும், காரமாகட்டும், உப்பு ஆகட்டும், எல்லாமே வந்து மீடியமா சாப்பிட்டா எந்த உடலுக்கு கெடுதலே வராது, கெடுதி கொடுக்காது. அதே வந்து அதுல வந்து தூக்கலாம், கசப்பு தூக்கலாம், இல்ல புளிப்பு தூக்கலாம், இல்ல உப்பு அதிகமா. சில பேருக்கு உப்பு கொஞ்சம் குறைஞ்சா கூட கொஞ்சம் உப்பு கேட்டு வாங்கி போட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி உப்பு அதிகமா, சூடான, கொதிக்க கொதிக்க ஆவி பறக்கும் வாயில வச்சு சாப்பிடுவாங்க, அப்படிப்பட்ட சூடா. அப்புறம் காரம், உசு உசுன்னு அந்த நாக்கு வந்து உசு கொட்டும்.
அது வயிறு தாங்குமோ தாங்காதோ, அந்த நாக்கு கூட தாங்காது, அவ்வளோ காரம். அந்த மாதிரி காரமா உலர்ந்து போனது மற்றும் எரிகின்ற வயிற்றுக்கு வந்து என்ன பண்ணும், இதெல்லாம் கெடுதலை தான் பண்ணும். அப்படிப்பட்ட உணவுகள் வந்து யார் விரும்புவா? ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். அவங்க தான் இந்த மாதிரி உணவுகளை விரும்பி சாப்பிடுவாங்க. இத்தகு உணவுகள் துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்கின்றன. அப்படிப்பட்ட உணவுகளை சாப்பிட்றவங்களுக்கு என்ன கிடைக்கும்? வயிறுல வந்து இது வரும், அல்சர் வரும். அப்ப அதுக்கு போய் டாக்டர் மருந்து சாப்பிடணும். இந்த மாதிரி நோயை உண்டாக்கக்கூடிய உணவுகள் பாத்தீங்கன்னா, இந்த பாருங்க, இங்க வந்து சுட சுட கொதிக்க கொதிக்க ஆவி பறக்க அந்த மிளகா காரத்தோட ஒருத்தவங்க வந்து அந்த சாப்பாட்டை வந்து ஆவலோட சாப்பிட பாக்குறாங்க. அடுத்தது வந்து இங்க கடையில வந்து ரெடிமேடா கிடைக்கக்கூடிய அந்த உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாமே வந்து ரஜோகுண உணவு தான். நம்ம கடையில போய் ஃபாஸ்ட் ஃபுட்டு அப்படின்னு இந்த காலத்துல சாப்பிடுற எந்த ஒரு சாப்பாடும் நமக்கு நல்லது கிடையாது. பேக்கெட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த உணவுகள்லாம் வாங்கி நம்ம சூடு பண்ணி சாப்பிட்றதும் நமக்கு வந்து நல்ல பலனை கொடுக்காது. அது எல்லாமே வயிற்றுக்கு கெடுதல், உடம்புக்கு கெடுதல். அதுதான் வந்து இங்க ரஜோகுண உணவுன்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது தமோகுண உணவு எப்படி இருக்கும் அப்படின்னா, உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்டது. சமைச்சு உடனடியா வந்து என்ன செய்யணும்னா, அந்த அந்த ஒரு மணி நேரம், அந்த 1.5 மணி நேரத்துக்குள்ள சாப்பிட்டுடணும். அதிகபட்சம் ஒரு 2 மணி நேரம் நம்ம சமைச்சு காலையிலே போட்டுருவோம், சாயந்தரம் சாப்பிடுவோம். இந்த மாதிரி 3 மணி நேரம் கழிச்சு சாப்பிட்டாலே அந்த சமைக்கப்பட்ட உணவு வந்து தமோகுண உணவு அப்படின்னு சொல்லப்படுது. ஆறி போய் அந்த உணவு. ஆனா பகவானுக்கு பிரசாதம் பண்ணிட்டோம்னா அந்த உணவுல இருக்க களங்கங்கள்லாம் என்ன ஆகுது, போயிடுது. அப்போ வந்து அது 3 மணி நேரம் கழிச்சு சாப்பிட்டா கூட நம்மள வந்து எதுவும் கெடுதல் பண்ணாதுன்னு நம்மளுடைய சாஸ்திரங்கள் வந்து சொல்லுது. அதனால உடனே பிரசாதம் வந்து கோயில்ல கொடுத்தாங்க, அது வந்து நான் 3 மணி நேரம் கழிச்சு சாப்பிட்டேன் அப்படின்னு வந்து என்கிட்ட கேட்க வேண்டாம் நீங்க. அந்த உணவு பகவானுடைய பிரசாதம் ஆயிட்டாலே அந்த உணவுக்கு எந்த களங்கமும் கிடையாது. ஆனா நம்ம வீட்டுல நம்ம சமைக்கிறதெல்லாம் வந்து இந்த மாதிரி பார்த்துக்கணும். 3 மணி நேரம் கழிச்சு, இல்லையா நீங்க பிரசாதம் பண்ணிடுங்க, சமைச்ச உணவை பகவானுக்கு பிரசாதம் பண்ணி வச்சுட்டு லேட்டா சாப்பிடலாம். அது மாதிரி செய்யலாம். அடுத்தது சுவையற்ற, எந்தவித சுவையும் இருக்காது. கொஞ்சமாச்சும் அதுக்கு சுவைன்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கு தகுந்த துளி உப்பு, காரம் எல்லாம் லைட்டா போடணும், இனிப்பு எல்லாமே. அது இல்லாம ஒண்ணுமே இல்லாம சுவையற்ற உணவு பழைய ஊசி போனா, அதாவது பழைய சாப்பாடு, நேத்தி வச்ச குழம்பு, நேத்தி வச்ச ரசம், அப்படியெல்லாம் எடுத்து வச்சு சூடு பண்ணி சில வீட்டுல சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி பழைய உணவு ஊசி போனது. அது என்ன பண்ணிருக்கோம், மேல நூலாடை கூட வந்திருக்கும். அதை பார்த்து அந்த மாதிரி ஊசி போன சாப்பாடு. எச்சில் பட்டை. எச்சில் பட்டைன்னா குழந்தைங்கள் வந்து சின்ன குழந்தைங்க எச்சில் பட்டி கொடுக்கறது பரவாயில்ல, அது பெருசு இல்லை. ஆனா பெரியவங்களே வந்து என்ன செய்வாங்க, ஒருத்தவங்க சாப்பிட்டுட்டு அதே சாப்பாடை மிச்ச சாப்பாடை இன்னொருத்தர் சாப்பிட்டா அது வந்து அந்த மாதிரி உணவுகள் வந்து தமோகுண சாப்பாடுன்னு சொல்லப்படுது. இப்ப வந்து உச்சிஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. எச்சில் பட்ட உணவுக்கு உச்சிஷ்டம். அதாவது இப்ப நம்ம வீட்டுக்கு வந்து ஒருத்தங்க ஒரு ஆன்மீக குரு ஒருத்தர் வந்திருக்கிறாங்க. அந்த குருவுக்கு வந்து சாப்பாடு பகவானுக்கு பிரசாதம் பண்ணிட்டு குருவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் சாப்பாடை கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிற அந்த உணவை வந்து நம்ம வீட்டுல இருக்க மக்கள் சாப்பிடலாம். அது வந்து அதுவும் உச்சிஷ்டம் தான். அதை சாப்பிடும்போது நமக்கு வந்து என்ன கிடைக்கும்னா அந்த குருவோட அருள் கிடைக்கும். நாரதர் அப்படிதான் வந்து என்ன பண்ணாரு, அவரோட முற்பிறவியில வந்து என்ன பண்ணனாருன்னா, அவங்க அம்மா வந்து ஒரு ஒரு வேலை செய்யறவங்க, சாதாரண வீட்டு வேலை செய்யக்கூடிய நிலையில தான் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து என்ன கிடையாது, பண வசதி எல்லாம் கிடையாது. அந்த மாதிரி இருக்கு, வறுமையான நிலையில இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரே குழந்தையா நாரதர் வந்து, நாரதரா ஆவல அவருடைய முற்பிறவி கதை இது. அவரு அந்த 5 வயசு பையனா அவரு பிறந்திருக்கிறாரு. அப்ப வந்து அவங்க அம்மா வந்து என்ன செய்யறாங்கன்னா, அவங்க வீட்டுக்கு வந்து ஒரு 4-5 பேர் என்ன செய்யறாங்கன்னா, சாதுர்மாசிய விரதம். சாதுர்மாசிய விரதம்னா அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அக்டோபர்ல இருந்து இந்த நவம்பர் ஏதோ அந்த குறிப்பிட்ட நாள்ல வந்து 4 மாசம் மழை காலத்துல வந்து அந்த காலத்துல எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, தவம் இயற்றக்கூடியவங்கள், முனிவர்கள், சாதுக்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போக மாட்டாங்க. அந்த 4 மாசம் ஒரே இடத்துல தங்கி அவங்க வந்து கீர்த்தனெல்லாம் பாடிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி வந்து இவங்க வீட்டுல வந்து தங்கி இருக்கிறாங்க சாதுக்கள். அந்த சாதுக்களுக்கு இவங்க அம்மா வந்து என்ன செய்வாங்க, சமைச்சு கொடுப்பாங்க. அந்த சாப்பாடை அவங்க சாப்பிட்டுட்டு அந்த எஞ்சி இருக்கிற சாப்பாட்டை தான் என்ன செய்வாங்க, அவங்க அம்மாவும் இந்த பையனும் சாப்பிடுவாங்க. அதுதான் உச்சிஷ்டம்.
அந்த சாதுக்கள் சாப்பிட்ட மிச்ச சாப்பாடு அவர் சாப்பிட்டதுனாலதான் மறுபிறவி வந்து என்ன அவருக்கு கிடைச்சது, நாரதர்ங்கிற அந்த பெரிய பதவியே அவருக்கு வந்து மறுபிறவியா கிடைச்சது. அந்த மாதிரி சாதுக்களோட உச்சிஷ்டத்தை சாப்பிடுறது ரொம்ப நல்ல விஷயம். ஆனா நம்ம வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் யாரும் சாதுக்கள்லாம் கிடையாது, என்ன குணங்கள் படைச்சவங்களோ தெரியாது. அந்த மாதிரி உணவுகள்ல வந்து எச்சில் பட்ட உணவை நாம சாப்பிடக்கூடாது. அடுத்தது தீண்டத்தகாத பொருள்களை கொண்ட உணவுகள். தீண்டத்தகாதுன்னு சொல்ல பார்த்தீங்கன்னா மது, மாமிசம், இந்த மாதிரி உணவுகளை தான் அவங்க சொல்றாங்க. இந்த மாதிரி உணவுகள்லாம் சாப்பிட்றவங்க யாரா இருப்பாங்க, தமோ குணத்துல இருக்கக்கூடிய மக்களால் விரும்பப்படுபவை. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்க ஊசி போனது அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க பிரெட் காட்டி இருக்கிறாங்க. அது பாருங்க, ஒரு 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 நாள் தான் பிரெட் வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஒரு 2 நாள் ஆனோன்னா அதுல புஞ்ச காலம் வந்துடும். அந்த மாதிரி உணவுகள். இந்த இங்க பாத்தீங்கன்னா இது மாமிசம் மாதிரி இருக்கு. ஏதோ அதுல வந்து காய்கறியில சில இதுல எல்லாம் வந்துன்னா புழு கூட புழுத்துரும் ஊசி போன உணவுகள்ல. இந்த மாதிரி உணவுகள்லாம் வந்து யார் சாப்பிடுவா, தமோ குண மக்கள் தான் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு அழகா இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. மாதாஜி 11. हरे कृष्ण। अपलां कांक्षबीर्यज्ञो विधितिष्ठो य इच्छते यष्टव्यम् एवति मनः समताय सा सात्विकाः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து யாகம், அப்படிப்பட்ட யாகம் வந்து சத்துவகுண யாகம். சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவகுணத்தை சார்ந்தது. அதாவது சத்துவகுணத்துல இருக்கவங்க எப்படிப்பட்ட யாகம் செய்வாங்க அப்படின்னா, சாஸ்திரங்கள்ல என்ன சொல்லியிருக்கோம், வேதங்கள்ல எப்படி சொல்லியிருக்கிறாங்களோ அதுபடி நடப்பாங்க. அந்த சொல்லப்படி செய்யணும், நம்மளுடைய கடமை இது, செய்ய வேண்டியது நம்ம கடமை அப்படின்னு நினைச்சு செய்வாங்க. எந்த விதமான பலன்களையும் எதிர்பார்க்காம செய்யக்கூடிய யாகம். நம்முடைய செயல்கள் வந்து எப்படி இருக்கணும், பலன் எதிர்பார்க்காம கடமையா நினைச்சு செய்யணும், சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டபடி இருக்கணும். அப்படிப்பட்ட யாகம் வந்து சத்துவ குணத்தை சார்ந்தது. இது எல்லாமே வந்து அந்த யாகங்கள்லாம் அந்த சத்திய யுகம், திரேதா யுகம் மற்றும் துவாபர யுகத்துலதான் நடைபெற்றது. இப்போ வந்து நம்ம கலியுகத்துக்கு நம்ம என்ன செய்யணும், யாகம், ஜப யாகம், ஜப யஜ்ஞம், யஜ்ஞோஸ்மி ஜப யஜ்ஞோனாம் அப்படின்னு வந்து பகவான் சொல்றாருல்ல. நாம வந்து இந்த மகா மந்திர ஜபம் செஞ்சாலே போதும். நம்ம பீட்ஸ் வச்சுட்டு, துளசி பீடோ இல்ல வெம்பு பீடோ ஏதோ ஒரு பீட்ஸ் வச்சுட்டு நம்ம என்ன செய்யலாம், ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் செஞ்சாலே நாம வந்து யாகம் செய்யறதுக்கான பலன்கள் நமக்கு கிடைக்குது. அதுதான் வந்து இந்த ஜப யஜ்ஞம் தான் இந்த கலியுகத்துக்கு பரிந்துரைக்கப்பட்ட யஜ்ஞம். இது வந்து சத்துவ குணத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இதை ஃபாலோ பண்றாங்க. நமக்கு இஸ்கான் மூலமா இங்க சேர்ந்து படிக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த யாகத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சிக்குரிய செய்தி. மாதாஜி 12. ஹரே கிருஷ்ணா. சாரி, முதல்ல நான் வீட்லயே படிச்சுட்டு இருக்கேன். அபிசந்தம் சூபலம் தம்பாத்தம் அபிச்சைவ ஏத் இச்சதே பரத சிரேஷ்ட தம் யக்னம் விதி ராஜசம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆனா ரஜோகுணத்துல இருக்க மக்கள் செய்யக்கூடிய யாகம் எப்படி இருக்கும், ஏதேனும் பௌதிக நன்மையை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் ரஜோகுணத்தை சார்ந்தது. இப்ப வந்து முன்ன காலத்துல எல்லாம் ராஜாக்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா யாகம் வளர்ப்பாங்க. எதுக்காக யாகம் வளர்ப்பாங்க, ராஜசூய யாகம்னு ஒண்ணு செய்வாங்க. அது எதுக்காக செய்வாங்க அப்படின்னா, எல்லா நாட்டு சுத்தி இருக்க எல்லா நாட்டு மன்னர்களையும் தனக்கு கீழே கொண்டு வர்றதுக்காக. மற்ற நாட்டு மக்கள்லாம், மன்னர்கள்லாம் இவங்களுக்கு வந்து அடிபணிந்தவர்களா மாறுவாங்க, இவங்க வந்து சக்கரவர்த்தியா மாறுவாங்க. அதுக்காக அவங்க என்ன செய்வாங்க, ராஜசூய யாகம்னு குதிரையை எல்லா இடத்துக்கும் அனுப்பி அந்த குதிரையை யாராவது ஒருத்தருக்கு எதிர்த்து போரிட வந்தாங்கன்னா அவங்கள இவங்க என்ன செய்வாங்க, போர்ல வெற்றி கொண்டு அவங்கள இவங்க நாட்டுக்கு எதிர்க்கிறவங்க தான் அந்த குதிரை போகும்போது அந்த குதிரையை பிடிப்பாங்க. மற்றவங்க எல்லாம் வந்து நான் உங்களுக்கு அடிமையா இருக்கேன்னு விட்டுடுவாங்க. அப்படிப்பட்ட ராஜசூயத்தை அவங்க வந்து எதுக்காக செய்யறாங்க, மற்ற மன்னர்களை வந்து தனக்கு அடிமைப்படுத்துறதுக்கு. அதுதான் இங்க பௌதீக நன்மைன்னு சொல்லப்பட்டது. நம்ம தசரத மகாராஜாவும் என்ன செஞ்சாரு, இது புத்திரகாமேஷ்டி யாகம் செஞ்சாரு. அது எதுக்காக செஞ்சாரு, தன்னுடைய வந்து ராமர், லக்ஷ்மண், பரத சத்ருக்குன்னு அந்த 4 பேர் குமாரர்கள் வந்து பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து புத்திரகாமேஷ்டி யாகம் செஞ்சாருன்னு நம்ம பார்க்கிறோம். இது எல்லாமே என்ன குணம், ரஜோ குணத்தை சார்ந்தது அப்படின்னு வந்து
நமக்கு பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய யாகம் ரஜோகுணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது 13. ஹரே கிருஷ்ண மாதாஜி. விதிஹீனம் அஸ்ருஷ்டானம் மந்திரஹீனம் அதாஹினம் ஸ்ரத்தா விரஹிதம் யக்ஞம் தாமசம் பரிஷதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது தமோ குணத்து யஜ்ஞம். தமோ குணத்துல இருக்க யாகம் எப்படி செய்வாங்க? சாஸ்திர விதிகளை மதிக்காமல், சாஸ்திரங்கள்ல எப்படி ஒரு யாகம் வளர்க்கணும் அப்படின்னா அதுக்கான ப்ரொசீஜர் இருக்கு. அந்த ப்ரொசீஜர் படி இல்லாம தன்னுடைய கற்பனைக்கு ஏற்ற மாதிரி அவங்க செய்வாங்க. அடுத்தது பிரசாத விநியோகமின்றி ஏதோ ஒரு யாகம் செஞ்சாலும் வழிபாடு பண்ணாலும் நம்ம என்ன செய்யணும், அதுல பிரசாதம் பகவானுக்கு படைக்கணும். அதை வர்ற மக்களுக்கெல்லாம் விநியோகம் பண்ணணும். இதுதான் ஒரு நல்ல பழக்கம். அங்க பகவானுக்கும் பிரசாதம் கிடையாது, அது விநியோகம் பண்றதுக்கு மக்களும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு யாகம் செய்யக்கூடியவங்க. அடுத்தது வேத மந்திரங்களிலும் உச்சாடனமின்றி. இப்போ யாகம் வளர்த்தாங்களே நமக்கு தெரியும், 4 விதமான வேத மந்திரங்களும் முழங்காங்க. ரிக், யஜுர், சாம, அதர்வணன். அந்த 4 வேதங்களுடைய மந்திரங்களும் புரோகிதர்கள் என்ன செய்வாங்க, உச்சாடனம் மந்திர உச்சாடனம் நடக்கும். கோயிலெல்லாம் கும்பாபிஷேகம் நடக்க போகுதுன்னா யாகசாலை பூஜை 3 கால யாகசாலை பண்ணி நம்ம காதுல மைக் வழியா அந்த வேத மந்திரங்கள் ஒலிக்கிறத நம்ம கேட்போம். ஆனா தமோ குணத்துல இருக்கவங்க என்ன செய்வாங்க, அந்த வேத மந்திரங்களையும் உச்சரிக்க மாட்டாங்க. புரோகிதர்களுக்கு தட்சணையின்றி, புரோகிதர்களே வரமாட்டாங்க, வந்தாலும் தட்சணை கொடுக்க அவங்கள அழைக்கவே மாட்டாங்க, இவங்களே பண்ணுவாங்க. அப்படி அது மாதிரி செய்யக்கூடாது. புரோகிதர்களை வரவழைச்சு அவங்கள மந்திரம் சொல்லி அவங்களுக்கு தட்சணை கொடுக்கணும். இதெல்லாம் ஒரு முறை. அந்த இதெல்லாம் இல்லாம நம்பிக்கையும் இன்றி அவங்க செய்யக்கூடிய யாகத்து மேலேயும் அவங்களுக்கு நம்பிக்கை இருக்காது, அந்த வேத மந்திரங்கள் மேலேயும் நம்பிக்கை இருக்காது, முக்கியமா அது பகவான் மேலேயே நம்பிக்கை இருக்காது, தன் மேலேயே நம்பிக்கை இருக்காது. அப்படி ஒரு யாகத்தை செய்வாங்க. அப்படிப்பட்ட யாகம் என்ன குணம்? யாகம் தமோ குணம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப இதுல நான் சொன்ன அத்தனை கருத்துக்களும் பாத்தீங்கன்னா இங்க யாகம் செய்யக்கூடியவர்கிட்ட இருக்குது. இங்க பாருங்க, இது ஒரு தனியான ஒரு இடத்துல உட்காந்து அவர் எந்த சாஸ்திரங்களும் சொல்லாத வகையில உட்காந்து பிரசாத விநியோகம் இல்ல, வேத மந்திர உச்சாடனம் இல்ல, புரோகிதர்கள் இல்ல, தட்சணை இல்ல, நம்பிக்கை இல்ல, இப்படிப்பட்ட ஒரு யாகத்தை வளர்க்கிறாரு. இவர் யாரு? ஒரு அசுரன், பத்மாசுரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அசுரன். அவன் இந்த மாதிரி அவன் ஒரு கடுமையா விரதம் இருக்கிறான். தவம் இருந்தும் அந்த யாகத்துல இருந்து யார் வரா? சிவபெருமான். அவரு எப்படிப்பட்ட கருணாமூர்த்தி. அதனால அவர் என்ன பண்றாரு, கருணையா இறங்கி வராரு. இவனோட தவத்துக்கு மெச்சி கருணையினால அவர் என்ன செய்யறாரு, அவன் ஒரு வரம் கேட்கிறான். என் யார் தலையில நான் கை வச்சாலும் அவங்க இறந்துடணும் அப்படின்னு சொல்லி அவன் வரம் கேட்கிறான். அதையும் பகவான் என்ன செய்யறாரு, அவங்களுக்கு கொடுத்துடுறாரு. அது கொடுத்துட்டேன்னா அவனுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா அவன் என்ன செய்வான், நீங்க கொடுத்த வரத்தை நான் உங்கள்கிட்டயே பரீட்சை பண்ணி பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் தலையில கை வைக்க ஓடுவான். சிவபெருமான் ஓடி போய் ஒளிஞ்சுக்குவாரு எங்கேயோ. அவரு வரம் கொடுக்க வரையில தான் அவருக்கு கருணை இருக்கும். அதுக்கு பிறகு அவரே ஓடுவாரு பயந்துகிட்டு. ஓடி போய் எங்க ஒரு மலை குகையில இமயமலையில போய் ஒளிஞ்சிருப்பாரு. அப்ப அவரு என்ன பண்றாரு, பகவான் நம்ம விஷ்ணுவை நோக்கி தவம் அவர் பண்ணுவாரு. ஏன்னா அந்த மாதிரி தப்பான வரத்தை கொடுத்துட்டேன், என்னை காப்பாத்து அப்படின்னு. அப்புறம் பகவான் விஷ்ணு என்ன பண்ணுவாரு, மோகினி அவதாரம் எடுத்து வருவாரு. மோகினி அவதாரம் எடுத்து இந்த பத்மாசுரனை பார்த்தான்னா அவன் என்ன செய்வான், அந்த பெண் மேல மோகம் கொள்ளுவான். அழகை பார்த்துட்டு அந்த அழகை பார்த்து அவன் ஆசைப்பட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு மோகினிகிட்ட கேட்பான். அப்ப பகவான் விஷ்ணு என்ன பண்ணுவாரு, சரி நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா எங்க அப்பாவோட பர்மிஷன் வேணும். எங்க அப்பா என்ன செய்யணும்னா, நான் ரொம்ப நல்ல ஆடல் கலையில சிறந்தவனா, நான் நல்லா டான்ஸ் ஆடுவேன், அத மாதிரி ஒரு டான்ஸரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன். உனக்கு நடனம் ஆட தெரியுமா அப்படின்னு கேட்டானே, எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லுவான். அப்படின்னா கத்துக்கோ, கத்துக்கிட்டு நீ என்ன மேல கல்யாணம் பண்ணிக்கவா அப்படின்னு சொன்னான். நீயே எனக்கு கத்து கொடு அப்படின்னு கேட்பானாம். அப்படியா, சரி நான் கத்து கொடுக்குறேன், நான் ஒவ்வொரு ஸ்டெப்பா செய்ய நீ அதை பார்த்து நீ என்ன செய்யணும், நீயும் அதை செஞ்சு ஆடணும் அப்படின்னு சொல்லுவான். உடனே அவன் என்ன பண்ணுவான், அவளை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில அவன் மோகினி என்ன மாதிரி எல்லாம் ஸ்டெப் செய்யறாங்களோ அந்த மாதிரி ஸ்டெப் எல்லாம் அவன் போடுவான். அந்த மாதிரி அவன் பாதி இந்த மாதிரி வரும்போது ஒரு மயக்க நிலையில அவன் அந்த அந்த ஆட்டம் கத்துக்கணுங்கிற ஒரு ஆர்வம் மற்றும் அந்த மோகினி மேல இருக்கக்கூடிய ஆசை, இந்த மாதிரி ஒரு நிலையில
வர்ற வரையிலும் மோகினி காத்திருந்து என்ன செய்வாங்க, ஒரு விதமான அந்த நடன கலை மாதிரி அவங்க தலையில கைய வைப்பாங்க, தன்னுடைய தலையில. அப்ப வந்து இந்த பத்மாசுரன் என்ன செய்வான், தான் வாங்கின வரத்தை மறந்துடுறான். அந்த டயத்துல யார் தலையில கை வச்சாலும் பஸ்மம் ஆகணும்னு வேண்டி இருக்கானா, அவன் தலையிலேயே அவன் கை வைப்பான், பஸ்மமாகி இறந்து படுவான் அப்படிங்கிறது அந்த கதை. அப்படிப்பட்ட பத்மாசுரன் வந்து என்ன குணம், தமோ குணம். இப்படிப்பட்ட தவங்கள்லாம் யாகமெல்லாம் என்ன தவம், தமோ குண தவம் அப்படின்னு சொல்லப்படுது. மாதாஜி 14. தேவ விஜகுரு பிராக்ஞா பூஜனம் சௌஷம் ஆர்ஜவம் பிரம்மச்சரியம் அகிம்சா ச ஷாரீரம் தப உச்சதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேவன்னா தேவர்கள். அத த்விஜ குரு அப்படின்னா என்ன, த்விஜனாலே இரட்டை பிறப்பாளர்கள். பிராமணர்கள் வந்து இரு பிறப்பாளர்கள்னு சொல்லப்படுது. ஒண்ணு வந்து பிறவியில தாய் வயிற்றுல பிறக்கிறாங்க, இன்னொன்னு வந்து அவர்கள் பூணூர்கள் அணிஞ்சு உபநயனம் பண்ணிக்கும் போது இன்னொரு பிறவி, இரண்டாவது பிறவி கிடைக்குதுன்னு சொல்லப்படாங்க. த்விஜ, அது மாதிரி 2 விதமான பிறவிகள். அப்படிப்பட்ட பிராமணர்கள், முழுமுதற் கடவுள். தேவங்கிறது தான் இங்க வந்து முழுமுதற் கடவுள் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது த்விஜ குருங்கிறது பிராமணர்கள், குரு ஆன்மீக குரு, அது அடுத்தது வந்து பெரியோர்களான தாய் தந்தையர். இவங்களெல்லாம் வந்து வழிபாடு பண்ணணும். எப்படி வழிபாடு பண்ணணும், தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அஹிம்சை, இது எல்லாமே உடலின் தவங்கள். பெரியவர்களை யாரார வணங்கணும், கடவுளை வணங்கணும், பிராமணர்களை வணங்கணும், குருவை வணங்கணும், நம்முடைய தாய் தந்தையர்களை வணங்கணும். அடுத்தது மற்றும் தூய்மையோட இருக்கணும். உடல் தூய்மை, உள்ள தூய்மை. நம்ம வந்து குளிச்சு சுத்தமா உடல் தூய்மை, உள்ளம் எப்படி இருக்கணும், நம்மள்ட்ட இருக்க ஆசை, கோபம், அந்த மாதிரி களங்கமான விஷயங்கள் எல்லாம் தொடச்சிருந்து உள்ளம் தூய்மைப்படுத்தணும். அப்புறம் எளிமை, மிகவும் பணிவோட எளிமையோட இருக்கணும். பிரம்மச்சரியம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதர் உயிர்வாழிகளும் 25 வயசு வரையிலும் அவங்களுடைய வாழ்க்கையில 25 வயசு வரையிலும் பிரம்மச்சரியம், 50 வயசுக்கு 25ல இருந்து 50 வரையிலும் கிரகஸ்தன், 50ல இருந்து 75 வயசு வரையிலும் வானப்பிரஸ்தம், 75ல இருந்து 100 வரையிலும் ஒருத்தர் சன்னியாசி. இந்த மாதிரி வாழ்க்கை நிலை தான் வந்து வர்ணாசிரம தர்மத்துல சொல்லப்பட்ட விஷயங்கள். இப்படி சொல்லப்பட்டபடி அவன் 25 வரையிலும் எப்படி இருக்கணும், பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கணும். அடுத்தது அஹிம்சை, அடுத்த எந்த ஒரு உயிர்களுக்கும் தீங்கு செய்யாமல் இருக்கிறது. இது எல்லாம் வந்து என்னது, உடல் தவம். 3 விதமான தவங்கள் பத்தி படிக்கிறோம். இதுல முதல் தவம் உடல் தவம் அப்படிங்கிறது இங்க சொல்லப்பட்டிருக்கு. மாதாஜி 15. அனுத்வேக கரம் வாக்கியம் சத்யம் பிரியஹிதம் சயத் ஸ்வாத்யயா சயனம் சைவ வாங்மயம் தப உச்சதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு. அந்த நம்ம பேசுற பேச்சு எப்படி இருக்கணும், பொய் பேசக்கூடாது. நம்ம பேசுறதெல்லாம் நமக்கு துன்பமே கொடுக்கறதா இருந்தா கூட நம்ம வந்து எப்படி இருக்கணும், உண்மையத்தான் பேசணும். அடுத்தது இனிமை. அந்த வார்த்தை எப்படி இருக்கணும்னா, இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்றுன்னு வள்ளுவர் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம இனிமையான பேச்சு பேசணும். அது வந்து இல்லைன்னா நம்ம வந்து என்ன செய்யும், அது பழம் இருக்கும்போது நம்ம காயை சாப்பிட்ற மாதிரி தான் நம்ம வந்து கடுகடுன்னு பேசுறது. அந்த மாதிரி பேச்சு நம்மள்ட்ட இருக்கக்கூடாது. அடுத்தது நன்மை அளிப்பதுமான பேச்சு. அடுத்தவங்களுக்கு நம்ம பேசக்கூடிய பேச்சால அடுத்தவங்க வந்து ஒரு நன்மை அடையணுமே தவிர அவங்க மனம் புண்படும்படியோ, அவங்களுக்கு தீங்கு செய்யற மாதிரியோ, அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கற விதமாகவோ நம்ம வந்து பேச்சு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பேச்சு உண்மை, இனிமை, நன்மை, இந்த 3 விதமாகவும் பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல். நம்ம வந்து இப்ப வந்து ஸ்லோகம்லாம் வாசிக்கும் பொழுது நம்ம கொஞ்சம் தவறு பண்றோம். ஆரம்பத்துல வந்து இந்த தவறுகள் ஏற்படுறது இயற்கை தான். ஏன்னா நமக்கு தெரியாத ஒரு சான்ஸ்கிரிட் மொழியில நம்ம படிக்கிறோம். ஆனா அது போக போக நமக்கு என்ன வந்துடும் அப்படின்னா, ஈஸியா வந்து நம்ம வாயில அந்த வார்த்தைகள் நுழைய ஆரம்பிச்சிடும். அந்த இலக்கியங்களை படிக்கும்போது இப்ப வந்து ஸ்லோகங்கிற அவசியம் நமக்கு தவறு வருது. அதே இந்த உரையாடலை படிக்கும்போது நம்ம தப்பு இல்லாம படிப்போம். அந்த மாதிரி வேத இலக்கியங்கள், பகவத்கீதையோ பாகவதமோ, அந்த நம்ம வந்து அதோட இதெல்லாம் வந்து பதிப்புரை, அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, பொருளுரை, டிரான்ஸ்லேஷன், அதெல்லாம் படிக்கும்போது கரெக்டா உச்சரிக்கணும். அந்த மாதிரி முறையாக உச்சரித்தல். இவையெல்லாம் என்னது, வாக்கு தவங்கள் அப்படின்னு சொல்லுது. உடல் தவம் பார்த்தோம், இப்ப வாக்கின் தவங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. மகாராஜா யுதிஷ்டரை வந்து இங்க உதாரணமா கொடுத்திருக்காங்க. அவர் எப்படி வந்தாரு,
யாருக்கும் துன்பம் தரக்கூடிய பேச்ச பேசவே மாட்டாரு, இல்லாட்டி மௌனமா இருந்துருவாரு. அடுத்தது உண்மையை மட்டுமே பேசணுங்கிறது அவருடைய வாழ்க்கை குறிக்கோளா இருந்து அது வந்து கடைசி மட்டும் அவர் வந்து கடைபிடிச்சாரு. அப்படிப்பட்ட யுதிஷ்டிரரை போல வாக்குத்தவத்தோட வாழணும் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. மாதாஜி 16. மன பிரசாத சௌமியத்வம் மௌனம் ஆத்ம வினிகிரக பாவ சம்சுத்திர் இச்சேத் தபோ மானசம் உச்சதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது வந்து மனத்தவத்தை பத்தி சொல்லி இருக்கிறாங்க. திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை. திருப்தி அப்படின்னா என்ன? நாம செய்யக்கூடிய எந்த ஒரு செயல்களுமே நம்ம பகவானுக்கு வந்து திருப்தி அளிக்கக்கூடிய, நம்ம ஃபேவர் யாருக்கு ஃபேவரா செய்யணும்? பகவானுக்கு ஃபேவரா செய்யணும், நமக்கு திருப்தியா செஞ்சுக்க கூடாது. அப்படிப்பட்ட ஒரு திருப்தியோட செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து அது வந்து திருப்தின்னு அடையும். அடுத்தது எளிமை. எளிமையா வந்து நம்ம வந்து எல்லா விஷயங்கள்லயுமே வாழற வாழ்க்கையில இருந்து சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து செய்யற செயல்கள்ல இருந்து எல்லாமே வந்து எப்படி இருக்கணும்? எளிமையோட இருக்கணும். அடுத்தது மௌனம். நம்ம பேச்சுதான் வந்து என்ன செய்யுதுன்னா எல்லா விஷயங்கள்லயும் வந்து நம்மளை வந்து விரோதத்தன்மை உண்டாக்குறதே அங்க வந்து நம்முடைய வார்த்தைகள் தான். அதனால நம்ம அதிகபட்சம் வந்து மௌனமா இருக்கிறதே வந்து ஒரு சிறந்த விஷயம். சத்தியம் வந்து சத்தியத்தை கடைபிடிக்கணும், வாய்மையை கடைபிடிக்கணுங்கிறவங்க எல்லாம் வந்து மௌனத்தோட இருக்கிறதே பெட்டர். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலை. அடுத்து சுய கட்டுப்பாடு. நம்மளை நாமளே வந்து என்ன செய்யணும்? மனசு, வாக்கு, மெய் எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த நிலை. அடுத்தது தனது இருப்பின் தூய்மை. இருப்பின் தூய்மைன்னா நம்ம எப்படி வந்து ஒரு தூய்மையான நிலையில நாமளே நிலைநிறுத்தி கொள்வது, நம்மளுடைய வாழ்க்கைய தூய்மையான நிலையில வாழ்க்கையை நிலைநிறுத்திக்கிறது. இது எல்லாமே எப்படின்னா மனத்தின் தவங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா அதுக்கு உதாரணமா இங்க வந்து மனத்தவத்துக்கு உதாரணமா இங்க வந்து ஒரு காட்சியை காட்டியிருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பெண்கள்லாம் என்ன செய்யறாங்கன்னா ஒரு நீர்நிலையில குளிக்கிறாங்க. எப்படி குளிக்கிறாங்க? ஆடையின்றி குளிக்கிறாங்க. ஆடை இல்லாம குளிச்சுக்கிட்டு இருக்க அந்த இடத்துல யார் வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இங்க சுகபிரம்மம். இவர் வந்து எப்படிப்பட்டவரு? நம்ம பரீட்சித்துக்கு வந்து பாகவதத்தை சொன்ன சுகபிரம்மம். அவர் வந்து சுகமுனிவர் வராரு. அவரும் வந்து ஆடை இல்லாம தான் இருப்பாரு. அவர் வந்து ஒரு தூய பிரம்ம நிலையில இருக்கக்கூடிய நிலை. அவர் வந்து கடவுளை வந்து முழுவதுமா வந்து எப்போதும் நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பிரம்ம நிலையில அவர் இருக்காரு. அதனால அவருக்கு வந்து ஆடை அணிஞ்சிருக்கதோ ஆடை இல்லாம இருக்கதோ அவருக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. அவரு ஆடை அணியாம தான் அவர் இருப்பாரு. அவரு வராரு அந்த இடத்துக்கு. அவரு வந்தப்ப இந்த பெண்கள்லாம் என்ன செய்யறாங்க? சர்வசாதாரணமா குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி அவங்க கவலையே படல அவர் போறதை பார்த்துட்டு. ஆனா அவருக்கு பின்னாடியே அவருடைய தந்தையா இருக்கக்கூடிய வியாசதேவர் வராரு. அதை பார்த்தோன்னே பெண்கள்லாம் என்ன செய்யறாங்க? ஓடி போய் துணி எடுத்து தன்னை மூடிக்கிறாங்க. இங்க பாத்தீங்கன்னா அங்க கரையில இருக்க துணி எடுத்து தன்னை மறைச்சுக்கிறாங்க உடலை. அப்போ வந்து அந்த வயசான அந்த வியாச பகவானுக்கு வந்து சந்தேகம் வருது. ஏன் வந்து நம்ம பையன் வந்து சுகன் வந்து இளமை பருவம், அவரு போகும்போது அவங்க வந்து ஆடை இல்லாம இருக்கிறாங்க, நம்ம வயசான கிழவன் நம்ம போகும்போது அவங்க வந்து தன்னை முடிக்கிறாங்களே, எதனால அப்படின்னு அவருக்கு வந்து உறுத்துது மனசு. அதனால அவர் என்ன செய்யறாரு? போனவர் திரும்பி வந்து இந்த பெண்கள்கிட்ட கேட்கிறாரு, நீங்க என்ன வந்து இப்படி செயல்படுறீங்க? என் பையன் வந்து சின்ன வயசு, அவனை பார்த்து நீங்க வந்து கவலை இல்லாம நின்றீங்க, என்ன பார்த்தோன்னா உடல்ல மூடிக்கிறீங்களே, எதுனா காரணம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து அவங்க சொல்றாங்க, உங்க பையன் வந்து ஒரு பரபிரம்மம், அவர் வந்து ஞானி, அவருக்கு வந்து நானும் ஒண்ணுதான், இந்த மரமும் ஒண்ணுதான். அங்க இருக்கக்கூடிய மரங்களை கட்டி சொல்றாங்க, எந்த உடல் பெண்ணாயிருக்க என் உடலும் ஒண்ணுதான், அவருக்கு அந்த மரமும் ஒண்ணுதான், அவருக்கு எதுவுமே வித்தியாசம் தெரியாது, அவர் கல்லையும் மண்ணையும் சமமா பார்க்கக்கூடிய நிலையில இருக்கிறாரு, அதனால நாங்க கவலைப்படல. ஆனா நீங்க என்ன செய்யறீங்க? நாங்க பெண்கள், அது மரம், இது கல்லு, இது பொண்ணு அப்படிங்கிற ஒரு வித்தியாசம் உங்களுக்கு தெரியுது. அந்த பௌதீக தன்மையில நீங்க இருக்கிறதுனாலதான் உங்களை கண்டோம்னா நாங்க வந்து என்ன பண்றோம்? ஆடை எடுத்து மூடிக்கிறோம் அப்படின்னு அந்த பெண்கள் சொல்றாங்க. அப்படிப்பட்ட தவம் இவர் யாரு? சுகபிரம்மம் வந்து எப்படி இருக்கிறாரு? மனத்தவத்துல இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக இந்த கதையை வந்து இதெல்லாம் பாகவதத்துல வருது. அது வந்து இங்க வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாதாஜி 17. ஸ்ரத்யா பரயா தப்தம் தபஸ்தத்ரி விதம் நரஹி அபலாகாங்ஷபிர் யுக்தஹி
சாத்விகம் பரிஷத்தே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த 3 வகையான தவங்கள், எந்த 3 வகையான தவங்கள்? உடல் தவம் பார்த்தோம், மனத்தவம் பார்த்தோம், வாக்குத்தவம் பார்த்தோம். இந்த 3 வகையான தவங்களும் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல், நம்ம இந்த ஜட உலகத்துல இந்த பௌதிக மெட்டீரியல் வேர்ல்ட்ல வாழக்கூடிய நிலையில எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால், பகவான் கிருஷ்ணரை திருப்தி செய்யறது, அப்படிப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் பொழுது, அவர் மேல நம்பிக்கை வச்சு எல்லாமே இதெல்லாம் உனக்கு அர்ப்பணம் அப்படின்னு செய்யக்கூடிய அந்த நிலையில செய்யக்கூடிய இந்த 3 விதமான தவங்களும் சத்துவ குணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, உடல் தவம், மனத்தவம், வாக்குத்தவம், இது எல்லாமே பகவானுக்கு அர்ப்பணிச்சு அவர் மேல நம்பிக்கை வச்சு நம்ம எந்தவித பலனையும் எதிர்பார்க்காம செய்யும் பொழுது அது சத்துவ குணத்துல தவமா வருது, சத்துவ குண தவமா வருது. இப்ப பாத்தீங்கன்னா இங்க 3 விதமான பரிக்கிரமா காட்டியிருக்கிறாங்க. விருந்தாவன் பரிக்கிரமா அப்படின்னா அந்த விருந்தாவன் மலை, அங்க மலையில அந்த விருந்தாவன்கிற அந்த இடத்துல பகவான் பிறந்து வளர்ந்து அந்த ஊர்ல தவழ்ந்து விளையாடியக்கூடிய அந்த ஊரு விருந்தாவனம். அந்த விருந்தாவனத்துல என்ன செய்யறாங்க சாதுக்கள், நம்ம இஸ்கான் எல்லாம் பார்த்தாங்கன்னா இப்ப அதுதான் நமக்கு டூர்வே ப்ரோக்ராம் போட்டிருக்காங்க. அந்த விருந்தாவனுக்கு தான். அங்க போனா மக்கள் ஞானிகள்லாம் என்ன செய்வாங்கன்னா உருண்டு புரளுவாங்களாம். கோஸ்வாமிகள்லாம் உருண்டு புரண்டு எந்திரிச்சு அந்த மண்ணை தான் மேல அப்பிக்குவாங்களாம். ஏன்னா பகவானுடைய பாதம் பட்ட மண் அப்படின்னு. அப்படிப்பட்ட மண்ணை அங்க போறதே புண்ணியம். அவ்வளவு புண்ணியமான கஷேத்திரத்துல என்ன செய்யறாங்க, பரிக்கிராமா, அந்த ஊரை சுத்தி கீர்த்தன் பாடிக்கிட்டே வர்றாங்க. அது ஒரு பரிக்கிராமா. அடுத்தது இங்க கோவர்த்தன் பரிக்கிராமா. பகவான் தன்னுடைய சுண்டு வரல்ல மலை உச்சியை தூக்குனார்ல, கோவர்த்தனகிரிய, அந்த கிரி மலையை சுத்தி வராங்க. அது அது ஒரு பரிக்கிரமா, கோவர்த்தன் பரிக்கிரமா. இது மாயாப்பூர் பரிக்கிரமா. மாயாப்பூருங்கிற அந்த ஊர்ல கங்கை நதி ஓடுது. அந்த கங்கையில என்ன செய்வாங்க, அங்க போட்ல ஏறிக்கிட்டு எல்லாரும் கீர்த்தன் பாடிக்கிட்டு இந்த இடத்துல இருந்து இன்னொரு கோயிலுக்கு அந்த கங்கை போட்ல போய் அங்க ஒரு கோயில் இருக்கும், அதை வழிபாடு பண்ணுவாங்க. அந்த கங்கையில போறது, கங்கையில போட்ல போறதே பரிக்கிரமா அப்படின்னு சொல்லப்படுது. இது மாயாப்பூர்ல நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள். இது எல்லாமே என்னதுல நடக்குது, சத்துவ குணத்தில் நடக்கக்கூடிய செயல்கள் அப்படின்னு இங்க காட்டப்பட்டிருக்கு. அதாச்சு 18. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படி படி படி. ஹரே கிருஷ்ணா. படிச்சிட்டீங்களா மாதாஜி? சுமதி மாதாஜி படிச்சிட்டீங்களா? ஓகே. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க, ரஜோகுணத்துல உள்ள தவங்கள் எப்படிப்பட்டது அப்படின்னு. மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எப்படி இருக்கும், அடுத்தவங்கள்ட்ட இருந்து மானம், தன்னை தன்னை யாரும் அவமானப்படுத்திடக்கூடாது, தன்னுடைய மானத்தை காப்பாத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தன்னை மரியாதை பண்ணணும். எப்போதும் என்ன செய்வாங்க இவங்க செய்யக்கூடிய செயல்கள் ஒரு தவம் செய்யக்கூடிய செயல்கள் மற்றவங்க நம்மளை வழிபாடு பண்ணணும். இன்னைக்கு நம்ம வழிபாடு பண்றாங்களே, மரியாதை கொடுக்குறாங்களே, நாளைக்கு இதை கொடுப்பாங்களா அப்படின்னு உங்களுக்கு எப்போதும் மனசுல ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு நமக்கு மாலை மரியாதை எல்லாம் போட்டு வழிபாடு பண்றாங்க. இந்த பதவியில இருக்கிறோம். இப்போ ஒரு கோயிலா இருக்குன்னு வச்சுங்க, அந்த கோயில்ல ஒரு ஸ்பெஷல் ஆபீசரா அவங்க வேலை பார்க்கறாங்க அப்படின்னா அவங்க வந்தோம்னா அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த கோயில்ல இருக்க அர்ச்சகர், அந்த ஊர் பெரிய மனிதர்கள்லாம் போய் அவருக்கு மாலை போட்டு அவருக்கு பொன்னாடை பொத்தி அவங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. அதே அவர் அந்த ஸ்பெஷல் ஆபீசர் பதவியில இருந்து நீங்கிட்டாருன்னா அவங்களுக்கு அந்த மரியாதை கிடைக்காது. இது எல்லாம் எப்படிப்பட்டது, டெம்பரரி. அதனால அந்த மரியாதை, அந்த மாதிரி மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக அவங்க செய்யக்கூடிய செயல்கள்லாம் எப்படி இருக்கும், மற்றவங்க நம்மளை வழிபாடு பண்ணணும். ஒரு வசதி உள்ள படிச்சவன் என்ன செய்வான், அவன் நிறைய தானம் எல்லாம் கொடுப்பான். அப்படி பண்ணும்போது அவன் மற்றவங்க நம்மளை வணங்கணும், நம்மள்ட்ட காலில் விழணும் அப்படிங்கிறதுக்காக செய்யக்கூடிய செயல்களா இருக்கும். தற்பெருமையுடன், அது எதுவுமே நான் என்கிட்ட வசதி இருக்கு, நான் பதவியில இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு தற்பெருமை, அதனால செய்யக்கூடிய தவங்கள் எல்லாம் எப்படிப்பட்ட தவம், ரஜோகுணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். இது நிரந்தரமா நிலைக்குமானா நிக்காது.
அதெல்லாம் வந்து அவங்க அந்த நிலையில அவங்க அந்த வசதியில இருக்கும்போது அந்த பதவியில இருக்கிறவர்கள் இருந்தா அது நிக்கும். அதனாலதான் அவங்களுக்கு இந்த மனசஞ்சலம் வருது, இது நிலைக்குமா அப்படின்னு அவங்களே ஒரு சந்தேகத்துல இருப்பாங்க. அப்படிப்பட்ட தவங்கள் வந்து ரஜோகுணத்தில் செய்யப்படுபவை அப்படின்னு வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. மாதாஜி 19. मूढाग्राहेणात्मनो यद्पीडया क्रियते तपः परस्योत्सादनार्थौ वा तत्मासमुदाकृतम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமாக முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றன. சத்துவகுண ரஜகுணத்தை கூட சேர்த்துக்கலாம். இந்த தமோகுண யாகம் தவம் எப்படிப்பட்டதா இருக்கும்? அடுத்தவங்களை அழிக்கிறதுக்காக ராவணன் எல்லாம் என்ன செஞ்சான், இரண்யகசிபு என்ன செஞ்சான், கம்சன் என்ன செஞ்சான், மற்றவங்களை அழிக்கிறதுக்காக தான் வந்து வேலை செஞ்சான். அந்த மாதிரி தவங்கள்ல எல்லாம் ஈடுபட்டான். ராவணன் வந்து கைலாய மலையை தூக்குனான். ஏன்? தேவர்கள் எல்லாம் அடிமைப்படுத்தலாம். இரண்யகசிபும் அதேதான். கம்சன் வந்து கிருஷ்ணனை கொல்லணும் அப்படிங்கறதுதான் அவனோட நோக்கமா இருந்தது. அந்த மாதிரி பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அந்த மாதிரி வந்து தவம் செய்வாங்க. தன்னையே வருத்தி கொண்டு, இங்க பாருங்க இவங்க எப்படி இவங்க உடல்ல இருந்து அக்னி வந்து வெளியில வருது. அவ்வளோ தவத்தோட கடுமையினால அக்னி வந்து வெளியில வந்து பரவலா வந்து சுட்டெரிக்குது. அவங்களோட எலும்புகள்லாம் வந்து வெளியில அந்த சதைப்பண்டம்லாம் வந்து காணா போய் எலும்பு தெரியுது. அப்படிப்பட்ட ஒரு கடுமையான தவம். அந்த மாதிரி தவங்களுக்கெல்லாம் வந்து என்னது? தமோ குணத்தை சேர்ந்தது. இப்ப நம்ம துருவ மகாராஜா கூட தவம் இருந்தாரு. ஆனா அவங்க வந்து யாருக்காக அடுத்தவங்களை அழிக்கிறதுக்காக ஒரு தவம் இருக்கல. தன்னை வந்து தன்னுடைய தந்தை வந்து ஏற்றுக்கொள்ளணும், தன்னுடைய ராஜ்யம் சொந்த ராஜ்யம் தனக்கு கிடைக்கணும் அப்படின்னு தான் அவர் வந்து தவ வாழ்க்கைக்கு போனாரு. ஆனா இவங்க என்ன செய்யறாங்க? மற்றவர்களை அழிக்கிறது. அசுரர்கள்லாம் வந்து அடுத்தவங்க தேவர்களை அழிக்கணும், உலகங்களை கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி கடுமையான தவங்களை மேற்கொள்றாங்க. இந்த மாதிரி தவங்கள்லாம் வந்து தமோகுண தவம் அப்படின்னு சொல்லப்படுது. மாதாஜி 20. தாத்தவ்யமிதி யத்தானன் தீயதே நூபகாரிணே தேசே காலேஷ பாத்ரேஷ தத்தானம் சாத்விகம் சம்ருதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. இப்ப தவம் முடிச்சிட்டோம். இப்ப தானத்தை பத்தி பகவான் சொல்றாங்க. ஒரு சத்துவ குணத்துல இருக்கிறவங்க எப்படிப்பட்ட தானத்தை வழங்குவாங்க அப்படின்னு பார்த்தா, எந்த விதமான மாதாஜி மியூட் போட்டுங்க சுமதி மாதாஜி. எந்த விதமான பிரதிபலன்களையும் எதிர்பார்க்காம, ஒருத்தவங்கள்ட்ட ஒரு உதவி செய்யறோம்னா அதுக்கான பிரதிபலனை எதிர்பார்க்காம கடமைக்காக செய்வாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம உதவி பண்ணணும் அப்படிங்கிற அந்த கடமை நமக்கு இருக்குது. சமுதாயத்துக்கு நம்ம தானம் கொடுக்கறது நம்முடைய கடமை, ஒரு கிரகஸ்தனோட நிலைமை கடமை அப்படின்னு நினைச்சு செய்யக்கூடிய தானம். தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் கொடுக்கக்கூடிய தானம் எப்படி இருக்கணும்? அது யாருக்கு கரெக்டா சேரணும் அப்படின்னு இருக்கும். எல்லாருக்கும் தானம் கொடுத்துடக்கூடாது. அந்த தகுந்த நபருக்கு தானம் யாருக்கு தேவைப்படுமோ அவங்களுக்கு தான் அந்த தானத்தை கொடுக்கணும். முறையான இடத்தில் முறையான காலத்தில். முறையான இடம்னு சொல்லப்படுறது ஒண்ணு கோயிலா இருக்கணும். முறையான காலம்னு சொல்றப்படுறது வந்து ஒரு கிரகண புண்ணிய காலம், அந்த மாதிரி காலம். கிரகண புண்ணிய காலத்தில் வாளுருவி அந்தனருக்கு மகாதானம் செய்த பலன் நான் அளிப்பேன்னு துளசி சோஸ்திரத்துல வரும். காராம்பசுவர். அப்படிப்பட்ட காராம்பசுவை கொடுத்த புண்ணியம் வந்து எதனால கிடைக்குது? துளசியை வணங்குறதுனால கிடைக்குதுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி அந்த முறையான காலம்ங்கிறது அந்த மாதிரி கிரகண காலத்துல. அது எல்லாமே கூட பகல் நேரம் கண்ட நேரத்துல வந்து தானம் கொடுக்க கூடாது. அந்த மாதிரி முறையான காலத்துல முறையான இடத்துல முறையான நபருக்கு கொடுக்கப்படும் தானம் வந்து சத்துவகுண தானம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப இங்க பாத்தீங்கன்னா ஒரு இஸ்கான் டிவோட்டி இருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன செய்யறாங்க? புக்ஸ் எல்லாம் விநியோகம் பண்றாங்க. அங்க வந்து நிறைய மக்கள் குழுமி இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பகவத்கீதை, அந்த பாகவதம், அந்த மாதிரி ஸ்லோகம் புக்ஸ் எல்லாம் வந்து இது நடக்கக்கூடியதுதான். இப்ப வந்து சாதாரணமா வந்து ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி போது பாத்தீங்கன்னா பெருமாள் கோயில் வாசல்ல வந்து இஸ்கான் டிவோட்டி எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பகவத்கீதை புஸ்தகத்தை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு வர்ற மக்களுக்கெல்லாம் விநியோகம் பண்ணுவாங்க.
அது எதனால? இந்த நன்மை கிருஷ்ண பக்தி இயக்கத்துக்கு அவங்கள வந்து வரவழைக்கிறதுக்கு, நல்ல நெறிய அவங்க வந்து நல்ல மக்களுக்கு நல்ல நெறிக்காக அவங்க ஏற்படுத்தணும் அப்படிங்கறதுக்காக, கிருஷ்ண பக்தியை ஏற்படுத்தணும் அப்படிங்கறதுக்காக அந்த தானத்தை அவங்க செய்யறாங்க. அப்ப நாம என்ன செய்யலாம்? நாமளும் அந்த புக்ஸ வாங்கி அந்த டயத்துல நம்ம அவங்களுக்கு வர்ற மக்களுக்கு வந்து விநியோகம் பண்ணலாம். இல்லையா அந்த பண்ற அந்த அதிகாரிக்கு, அந்த இஸ்கான் டிவோட்டி கிட்ட நம்ம பணத்தை கொடுத்துட்டோம்னா அவங்களே என்ன செய்வாங்க, நம்ம பணத்துல அவங்க வந்து புக்ஸ வந்து விநியோகம் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சிறந்த ஒரு தானம், சத்துவ குண தானம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதுவும் அதுதான். இப்ப பாத்தீங்கன்னா இங்க நந்தகோபர் வந்து என்ன செய்யறாரு, குழந்தை கிருஷ்ணன் பிறந்ததை கொண்டாடுறதுக்கு நிறைய மக்களுக்கு, தன்னை சுத்தி இருக்கிற அந்த கிராமத்து மக்களுக்கு, கோகுலத்து மக்களுக்கு பொண்ணும் பொருளும் வந்து இங்க வந்து தானம் கொடுக்கிறாரு. இதில் வந்து சத்துவ குண தானம், குட்னஸ், மோட் ஆஃப் குட்னஸ்ல நடக்கக்கூடிய தானங்கள். அதாவது 21. यत् प्रत्युपकारार्थं फलमुद्दिश्य वा पुनः दीयते स परिशिष्टं तत्तानं राजसंस्कृतम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. இது வந்து ரஜோகுணத்து தானம். தானம் ரஜகுணத்துல இருக்கவங்க எப்படி செய்வாங்க? பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து. அது வந்து இப்ப பாத்தீங்கன்னா இவங்க என்ன, ஒருத்தர் இங்க நின்றுட்டு தானம் கொடுக்குறாரு. பிரதி உபகாரம் என்ன, அவர் வந்து அதை செல்போன் எடுக்கிறாரு, அந்த இது தானம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பரசாத்திக்கிறார், வாட்ஸ்அப்ல போட்டு நிறைய பேர் பார்க்கணும், அது நம்மளை வந்து புகழணும், இதுதான் பிரதிபலன். அந்த மாதிரி எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அதை வந்து மற்றவங்க தன்னை புகழணும் அப்படிங்கிற ஒரு பலனை விரும்பி, அல்லது விருப்பமின்றி. சில பேர் என்ன செய்வாங்க, அவங்களுக்கு தானம் கொடுக்க விருப்பமே இருக்காது, வீட்டுல இருக்க பெரியவங்க சொல்லி கொடுப்பாங்க, கொடுத்தே ஆகணும் அப்படின்னு, இந்த தானம் கொடு அப்படின்னு சொல்லி அவங்க கட்டாயப்படுத்துறது பேர்ல அவங்க விருப்பமே இல்லாம செய்யக்கூடிய தானம். அந்த மாதிரி தானங்கள்லாம் எந்த மாதிரி குணம்? ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இது முறையற்ற தானம். இங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து அந்த கொடுக்குற, யாருக்கு தானம் கொடுக்குறாரோ அவங்களுடைய முகத்தை கூட பார்க்கல, அவர் வந்து வலது கையால கொடுக்காம இடது கையால கொடுக்குறாரு. அந்த அவங்களுடைய நிலைமை வந்து ரொம்ப பாவர்ட்டியா இருக்கு. அந்த தானம் வாங்குறவங்க அவங்க வந்து எப்படா அந்த பொருள் நம்ம கைக்கு வரும்னு அவளோட இருக்காங்க. அவரு என்ன செய்யறாரு, அதை செல்போன் எடுத்துட்டு தன்னை வந்து பிரபல்யப்படுத்திக்கிறாரு. இப்படிப்பட்ட தானம் எல்லாம் வந்து முறையற்ற தானம். அது வந்து ரஜோகுண தானம் அப்படின்னு சொல்லப்படுது. மாதாஜி 22. அதே சகாலே யத்தானம் அபாத்ரேப்யஸ்ய தீயதே அசக்ருதம் அவஞாதன் தத்தாமசமுதாக்ருதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தூய்மையற்ற இடத்தில் வந்து நம்ம வந்து கொடுக்கக்கூடிய தானம் வந்து எப்படிப்பட்ட இடமா இருக்கணும்? முறையான இடமா இருக்கணும். தூய்மையற்ற இடத்துல எல்லாம் தானம் கொடுக்க கூடாது. முறையற்ற காலத்தில், கால நேரமும் இருக்கு தானம் வழங்கக்கூடிய. பாத்திரம் அறிஞ்சு பிச்சையிடு அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம். அந்த மாதிரி அந்த முறையான காலம், முறையான இடம், முறையான நபர், இதெல்லாம் தெரிஞ்சு நம்ம தானம் கொடுக்கணும். தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகின்றது. இங்க ஒருத்தர் உட்கார்ந்துகிட்டு ஹெல்ப் அப்படின்னு போட்டு வச்சிருக்காரு, ஐ நீட் மணி ஃபார் வீடு. அவர் எதுக்கு கேட்கிறாரு? போதை மருந்து குடிக்கிறதுக்காக அவர் வந்து தானம் கேட்கிறாரு. அதை ஒரு போர்டு வேற எழுதி வச்சுக்கிட்டு, காலை நீட்டி போட்டுக்கிட்டு, செல்போன்ல பேசிக்கிட்டு தானம் கேட்கிறாரு. இதெல்லாம் வந்து எப்படிப்பட்ட தானம்? தமோ குணத்து தானம். இதுவருக்கெல்லாம் நம்ம வந்து தானம் கொடுத்துடவே கூடாது. நம்ம வந்து வழியில நம்ம வந்து ஊருக்கெல்லாம் போகும்போது பாத்தீங்கன்னா சிக்னல்லையோ இல்ல வந்து ஒரு ஸ்டேஷன், ரயில்வே ட்ராக் வந்து ட்ரெயின் போகிறதுக்கு வந்து கேட்டு போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்து என்ன செய்வோம்னா, கார் நின்றுடும், காரோ பஸ்ஸோ நம்ம போற வண்டி வந்து நிற்கும். டிராஃபிக்லயும் சிக்னலுக்காக வெயிட் பண்ணுவோம். அந்த இடத்துல எல்லாம் வந்து நிறைய பேர் வந்து நம்மகிட்ட பிச்சை கேட்பாங்க. நாம வந்து யோசிக்கணும், எல்லாருக்கும் பிச்சை தானம் கொடுத்துடவே கூடாது. அதெல்லாம் வந்து அந்த இடத்துல தானம் பண்றதை அறவே நிறுத்தணும். அவங்க எப்படிப்பட்ட மனிதர்களே நமக்கு தெரியாது. அது என்ன செய்யும், அவங்க போய் அது வந்து நல்ல வழியில பயன்படுத்துவாங்களா? தனக்கு சாப்பாடு வாங்கி சாப்பிடுறாங்கன்னா பரவாயில்ல, அவங்க வந்து குடிக்கிறதுக்கும் கெட்ட பழக்கங்களுக்கு ஈடுபடுறதுக்கும் அவங்க வந்து அந்த பொருளை யூஸ் பண்ணாங்கன்னா அவங்க செய்யக்கூடிய தீய வினைகள் வந்து நமக்கும் வந்து சேர்ந்துடும். எப்படி அப்படின்னா, அந்த காசை நம்ம கொடுக்குறோம் இல்லையா, அதை வச்சுதானே அவங்க அந்த தீய வழியில போறாங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்றோமே, அப்போ வந்து அவங்க செய்யக்கூடிய பாவ விளைவு நமக்கும் வந்துடும். அதனால நம்ம தானம் கொடுக்கறதா இருந்தாலுமே
யாருக்கு கொடுக்கணும், எப்ப கொடுக்கணும் அப்படிங்கறதெல்லாம் யோசிச்சு நம்ம கொடுக்கணும். கேட்கறவங்களுக்கெல்லாம் தானத்தை பண்ணிடக்கூடாது. இப்போ வந்து நம்ம ஒரு கோயிலுக்கு தானம் பண்ணலாம். கோயில்ல வந்து செய்யக்கூடிய அந்த நற்காரியங்களுக்காக நம்ம தானம் கொடுக்கலாம். ஒரு கோயில் கட்டுறாங்க, ஒரு பள்ளிக்கூடம் கட்டுறாங்க. பள்ளிக்கூடம் கூட இப்போ வந்து பிசினஸ் ஆயிடுது. கோயில் வந்து தெய்வத்துக்காக செய்யக்கூடிய விஷயம். அதுல வந்து நம்ம வந்து யோசிக்காம தானம் கொடுக்கலாம். இல்ல தானம் கொடுக்கறவங்களுக்கு நம்ம உதவி பண்ணலாம். இப்படி வந்து நம்ம பார்த்து தானம் கொடுக்கறதுலயும் நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. எல்லா இடத்துலயும் தானத்தை கொடுத்துட முடியாது. மாதாஜி 23. ஓம் தத் சதி நிர்தேஷு பிரம்மணஸ்திரிவிதः ஸ்மிருதः பிராக்மணோஸ்தேனே வேதாஷயஞாஷ விஹிதா புரா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து தானம் முடிச்சிட்டாங்க. வந்து ஓம் தஸ் சத் படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தஸ் சத் என்னும் 3 சொற்கள், இந்த ஓம் தஸ் சத் என்ற 3 சொற்கள் பரம பூரண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தி வருகின்றன. பகவான சொல்றதுக்கு தான் வந்து ஓம் தஸ் சத்துன்னு சொல்லுவாங்க. இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் யாகங்களின் போதும் பகவான் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்படுகின்றன. இது 3 யார் சொல்லுவா அப்படின்னு பார்த்தா பிராமணர்கள் சொல்லுவாங்க. எந்த இடத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து வேதங்கள்லாம் உச்சரிக்கிறதுக்கு முன்னாடி ஓம் தத் சத் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பாங்க. யாகம் வளர்க்கறதுக்கு முன்னாடி இந்த வார்த்தைகளை சொல்லுவாங்க. யாருக்காக சொல்லுவாங்க? பகவானுடைய திருப்திக்காக சொல்லக்கூடிய மந்திரம். நாம எல்லாருமே வந்து இதை நம்ம பழக்கத்துல கொண்டு வரலாம். பகவத்கீதை படிக்க உட்கார்றோம்னா ஓம் தத் சத் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து படிக்க உட்காரலாம். இப்ப இந்த 3 வார்த்தைகளும் நம்மளுடைய பலஸ்ருதியில வரும். ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதாஷு அப்படின்னு நான் சொல்லுவோம். அந்த ஓம் சத் அது வந்து 3 பகவானை திருப்தி படுத்துறதுக்காக சொல்லக்கூடிய வார்த்தைகள். இது வந்து இதுதான் அது. இந்த யாகம் வளர்க்குறாங்க, அந்த இடத்துல இங்க ஓம் தத் சத் சொல்லி இங்க முனிவர்கள்லாம் வந்து யாகம் வளர்க்கறத இங்க காட்டியிருக்கிறாங்க. அது வந்து பகவானை திருப்திப்படுத்துறதுக்கானது. 24 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தஸ்மாதோ மித்யுதா ஹிருத்யயஞாதானதபக் கிரியாஹ பிரவர்த்தன்னே விதானோக்தா சததம் பிரஹ்மவாதீனாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனவே பரமனை அடைவதற்காக பகவானை நாம போய் அடையணும், அவருடைய நித்திய லோகத்துக்கு நாம போய் சென்று சேரணும் அப்படின்னா நாம என்ன செய்வாங்க? சாஸ்திர விதிகளின்படி வேத மந்திரங்கள்ல சொல்லப்பட்டபடி யாகம், தானம், தவம் இது 3மே ஒருத்தவங்க நாமளா இருந்தாலுமே சரி, அந்த நம்ம யாகம் செஞ்சாலும் சரி, தானம் கொடுத்தாலும் சரி, தவம் செஞ்சாலும் என்ன செய்யணும்? நம்ம எல்லாம் ஆன்மீகவாதிகள் நம்ம நினைச்சோம்னா நம்ம வந்து ஓம் அப்படின்னு சொல்லி அதை வந்து ஆரம்பிக்கணும். அந்த ஒரு செயலை தொடங்கறதுக்கு முன்னாடி ஓம் சொல்லி ஆரம்பிக்கணும். நம்ம கூட நம்ம கிளாஸ் ஆரம்பிக்கும் போது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்னு ஓம் சொல்லி நம்ம ஆரம்பிக்கிறோம். ஒவ்வொரு மந்திரங்கள்லயுமே ஓம்ங்கிறது முன்னாடி இருக்கும். அதை சொல்லிதான் வந்து நம்ம வந்து எந்த ஒரு காரியத்தையும் செய்யணும். மாதாஜி 25. ஹரே கிருஷ்ணா. சத்சித் என விசந்தாய பலம் யஜ்ஞ தப கிரியா தான கிரியாச விவிதாக கிரியந்தே மோட்ச காங்ஷிபி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஆழ்வோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானத்தினை தத் என்னும் சத்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். எந்த ஒரு செயல் செஞ்சாலும் நம்ம எந்தவித பிரதிபலனை எதிர்பார்க்க கூடாது. நம்ம அதை தான் திருப்பி திருப்பி நம்ம சொல்லிக்கிட்டே வராங்க. ஃப்ரூட்லீஸ் ஆக்ஷன்ல நம்ம எந்த ஒரு காரணமும் செய்யவே கூடாது. நம்ம செய்யறத கடமையா செய்யணும். பலன் எதிர்பார்த்து செஞ்சாலே அது வந்து ரஜோகுணத்துல வந்துடும். அதனால பலனை எதிர்பார்க்காமல் என்னென்ன செய்யணும்? பல்வேறு வகையான யாகமோ, தானமோ, தவமோ எதை செஞ்சாலும் நம்ம என்ன செய்யணும்? தத் அப்படின்னு சொல்லி அந்த சத்தத்தோட மேற்கொள்ள வேண்டும். அத்தகு உன்னத செயல்களின் நோக்கம் பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். அதோட நோக்கம் என்ன? அப்படிப்பட்ட செயல் செய்யறதுனால வரக்கூடிய நம்ம அடையக்கூடிய பலன் என்னன்னா, நம்ம பலனை எதிர்பார்த்து செய்யலனால தானே அந்த பலன் கிடைச்சிடும். என்ன? இந்த கட்டுண்ட வாழ்விலிருந்து இந்த நம்ம கண்டிஷன்ஸோட இருக்க நாம என்ன செய்வோம்? லிபரேட் ஆகும். இந்த பந்தத்திலிருந்து நம்மளை வந்து அது வந்து விடுவிக்கும் அந்த சத்தம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். 26 and 7 பிரபு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே சத் கிருஷ்ணா. பாவே சாது பாவேச சத்யத் ஏதத் பிரயுஜ்யதே
प्रशस्ते कर्मणि तदा सच शब्द पार्थ युज्यते यज्ञो तपसि ताने स्थिति सत् इति सोच्यते कर्म सैव तत् अर्थीयं सत् एवापि तीयते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. பக்திமயமான யாகத்தின் நோக்கம், நம்ம ஒரு யாகம் செஞ்சாலும் அதுல என்ன இருக்கணும், முக்கியமா பக்தி இருக்கணும். எந்த ஒரு செயல்லையுமே நம்ம வந்து பகவானுக்கு அர்ப்பணிச்சு செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா அது வந்து பக்தி வந்துருது. அதான் சொல்லியிருக்காங்க, பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூரண உண்மையே. அது எதோட நோக்கம் வந்து நம்ம பகவான் கிருஷ்ணர், அதுதான் பூரண உண்மைன்னு சொல்லப்படக்கூடியவர் பகவான் கிருஷ்ணர். அவரை நோக்கிதான் நம்மளுடைய செயல்பாடுகள் அனைத்தும் இருக்கணும். அதுதான் வந்து இங்க யாகத்தின் நோக்கமா இருக்கணும். இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகின்றது. அது என்ன சொல்லு? சத்து. சத்துனாலே சத்தியம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அந்த வந்து இந்த இடத்துல அந்த சொல் மூலமாக அது வந்து குறிப்பிடப்படுகின்றது. பிருதாவின் மைந்தனே, அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகின்றார். அந்த யாகத்தை செய்யக்கூடியவரும் சத்து. அவரும் வந்து என்ன சாது அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதான் சத்து அப்படின்னு அழைக்கப்படுகிறார். மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுவதற்காக செய்யப்படும் யாகம், தவம், தானம் மற்றும் செயல்களும் சத் என்று அழைக்கப்படுகின்றன. பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக நம்ம செய்யக்கூடியது எல்லாமே வந்து யாகமா இருக்கட்டும், தானமா இருக்கட்டும், தவமா இருக்கட்டும், அந்த மாதிரி செயல்கள் எல்லாம் என்னது? சத்து. சத்துனா என்ன? உண்மை. அந்த அந்த சத்தியமான அந்த இதை வந்து செய்யக்கூடிய அந்த செயல்கள் வந்து சத்து. அதாவது பகவானும் சத்து, இந்த இடத்துல செய்யக்கூடிய மனிதர்களும் சாது. அந்த செயல்பாடும் என்னென்ன செயல்படுமோ அதுவும் வந்து சத்தியமான செயல்கள். இது எல்லாமே ஆக மொத்தத்துல சத்துன்னு வருது. இப்ப நம்ம சங்கம், இப்ப நம்ம எல்லாரும் கூடியிருக்கோம், இந்த சங்கம் பேரு என்ன சங்கம்? சத் சங்கம். அதுதான் பகவானுக்காக செய்யக்கூடிய எல்லாமே சத்து அப்படிங்கறதுல வந்து இங்க அடங்கிடுது. அதாச்சு பிரபு 28. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. अश्रत्या सुदं तप्तं तपस्तप्तं कृतं सयत् असत्युच्यते पार्थ असतत् प्रयत्य नो यः. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. பிருதாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கை என்று செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை. நாம எல்லாம் எப்படி செய்யணும்? பகவான் மேல நம்பிக்கையோட செய்யணும். நம்பிக்கை இல்லாம செய்யும் போதே அது வந்து டெம்பரரி, அதுக்கு வந்து நிலைக்காது. என்னைக்குமே அது வந்து அழிவடையக்கூடியது. அததான் இங்க வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து எப்படி அழைக்கப்படுது? அசத்து. சத்துக்கு ஆப்போசிட் வந்து அசத்து. அதனால அசத் என்று அழைக்கப்படும் இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. அப்படி நம்ம பகவான் மேல நம்பிக்கை இல்லாம எந்த ஒரு காரியம் செஞ்சாலும், இப்ப நீங்க படிக்க வந்திருக்கீங்க இங்க நம்மளுடைய அந்த 18 நாள் கிளாஸ்ல, இதுல வந்து நம்பிக்கையோட நம்ம படிக்கணும். இதை படிக்கிறதுனால நம்ம நல்ல நிலைமைக்கு வருவோம், பகவான் மேல பக்தியை ஏற்படுத்திக்குவோம், நம்ம மேல மேல இதுல முன்னேறி வருவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட நீங்க படிக்கணும். அந்த நம்பிக்கை இல்லைன்னா அது வந்து என்ன ஆகுது? அசத்துங்கிற அந்த நிலைக்கு வந்துருது. அது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பிறவியில மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. நம்ம வந்து இந்த பிறவி பயனை நம்ம அடையணும். இந்த பிறவியோட பயன் என்ன? பகவானை சென்றடையாது. அப்போ வந்து நம்ம அந்த பயனை அடையணும்னா அதுல வந்து நம்ம நம்பிக்கை வச்சு செய்யணும். எந்த ஒரு காரியம் செஞ்சாலுமே அந்த நம்பிக்கையை நம்ம வளர்த்துக்கணும். அது எந்த படிப்பா, இப்ப வந்து நம்ம படிக்கிறதா இருந்தாலும் சரி, யாகம் தானம் தவமா இருந்தாலும் சரி, அது வந்து நம்பிக்கையோட பகவான் மேல நம்பிக்கையோட செய்யக்கூடிய விஷயங்களா இருக்கணும். அது வந்து நமக்கு எப்படி பலன் கொடுக்கும்? அடுத்த பிறவி பயனுடையதாக அமையும். பகவானை சென்றடையதான் நம்மளுடைய பிறவியின் நோக்கம்னா அதை நமக்கு அது கொடுக்கும். அதுதான் வந்து இந்த ஸ்லோகம் மூலமா நமக்கு சொல்லப்பட்ட விஷயம். பிரபு நீங்க கொஞ்சம் பலஸ்ருதி சொல்லிடுங்க. हरे कृष्ण माताजी. हरे ओम तत्सत् इति श्रीमद् भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्री कृष्णार्जुन संवादे शरत्तात्रय विभाग योगो नाम शब्दसोऽध्याय. हरे श्री कृष्णार्पणमस्तु. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. श्रील प्रभुपादा की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय.
ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், உங்களுக்கு இந்த பாடம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அந்த 3 குணங்கள்ல எப்படி நம்மளோட நம்பிக்கை வந்து மாறுபாடு அடையுது அப்படிங்கறது தான் இந்த சாப்டர் சொல்லியிருக்கு. இறைவன் மேல எப்படி நம்ம நம்பிக்கையை வந்து விருத்தி பண்ணிக்கணும் அப்படிங்கறத பத்தி அழகா இந்த சாப்டர் சொல்லியிருக்குது. இதை படிச்சு நம்ம வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்கணுங்கிறதுக்கு தான் இந்த பகவத்கீதையை நம்ம எல்லாரும் படிக்கிறோம். இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா நீங்க கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபு, நன்றி பிரபு. சதாசிவ பிரபு, நன்றி. Thank you, Mataji. Namaste, Mataji. ஹரே கிருஷ்ணா Thank you. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Thank you, Mataji. தேங்க்யூ மாதாஜி. Pranams Mataji. Hare Krishna. நன்றி பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு மாதாஜி. உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்கு எந்த டவுட்ஸும் இல்லை போல இருக்கு. எல்லாருமே வந்து ட்ரை பண்ணுங்க, அட்டெண்டன்ஸ் போடுங்க, வினாடி வினாக்கள்லாம் வந்து அட்டன் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. நீங்க அட்டெண்டன்ஸா போடலீங்களா? இந்த இது போடலையா பிரபு? அவங்க வரலைங்க மாதாஜி, ஸ்ரீவித்யா மாதாஜி வரல, எனக்கு போட தெரியல. சரி, நீங்க அது அன்னைக்கே எடுத்து வச்சுக்க சொன்னாங்களா? எடுத்து வச்சிருக்கேன், பட் போட தெரியல மாதாஜி, எப்படி போடணும்னு தெரியல. அதை காப்பி பேஸ்ட் பண்ணி போட வேண்டியதான் பிரபு மாதாஜி. எடுத்து வச்சிருக்கீங்களா, அதை அப்படியே காப்பி பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா அப்படியே செலக்ட் ஆகும், அது காப்பி காப்பின்னு காட்டும், காப்பீடுன்னு. அது அப்படியே நீங்க வந்து இந்த சாட் பாக்ஸ்ல போய் என்ன பண்ணணும், பேஸ்ட் பண்ணணும். பேஸ்ட் பண்ணீங்கன்னா அதுல வந்துரும். சாட் பாக்ஸ்ல நம்ம டைப் பண்றோம் இல்லையா, அதுக்குள்ள அந்த இடத்துல நீங்க கைய வச்சு பேஸ்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா பேஸ்ட் வந்துரும். அது வந்து அந்த கிளிக் வந்துரும். அது ஒரு நிமிஷம் பாக்குறேன். ட்ரை பண்ணுங்க. எனக்கு லேப்டாப்ல பண்ண முடியாது, அதனாலதான் நான் உங்கள்கிட்ட கொடுக்குறேன். ஆனா அதெல்லாம் கொஞ்சம் கத்துக்கல. நிறைய கத்துக்க வேண்டியது நமக்கு தெரியுது மாதாஜி. பசங்க எல்லாம் பண்றாங்க, நமக்கு அதான் இன்ட்ரெஸ்ட் இல்லை நமக்கு. எது தேவையா அப்பப்ப அதை கத்துக்கிறோம், அவ்வளவுதான். அதுக்கு வாட்ஸ்அப் வருது, வாட்ஸ்அப்ல போயிட்டு அதை வந்து செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணீங்கன்னா காப்பி கண்ணு காட்டும், காப்பி அப்படின்னு செலக்ட் பண்ணுங்க. இந்த வரேன் செலக்ட் பண்ண, அப்ப வந்து அங்க வந்து வாட்ஸ்அப் காட்டுது. இல்ல மாதாஜி, செலக்ட் பண்ணா அப்படியே அது வந்து ப்ளூ, டார்க் ப்ளூல அது அப்படியே செலக்ட் ஆயிடும். அந்த இது லிங்க் ஒரு டிக் வருது, சொல்லிட்டு எதுல போன மாதாஜி? இது வந்து சாட் பாக்ஸ் இருக்கு இல்லையா, சாட் பாக்ஸ்ல வந்து அந்த இடத்துல நம்ம எழுதுவோம்ல, நம்ம டைப் பண்ணுவோம்ல, அந்த இடத்துல வச்சு அந்த இடத்துல அழுத்தி கை வச்சீங்கன்னா பேஸ்ட் அப்படின்னு காட்டும். தானே பேஸ்ட் காட்டும் ஆப்ஷன். சாட் பாக்ஸ் வரலைங்க மாதாஜி, எனக்கு தெரியல. அப்படின்னு இந்த சாட் பாக்ஸ்ல இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வச்சீங்கன்னா பேஸ்ட் வந்து காட்டும் தானா ஆட்டோமேட்டிக்கா. அது வந்து அப்படியே நீங்க பேஸ்ட்ங்கிறத அழுத்துனீங்கன்னா ரெண்டையும் ஆப்ஷன் காட்டும். பேஸ்ட் தொட்டீங்கன்னா அது வந்து அப்படியே காப்பி ஆயிடும். சரி, பரவாயில்ல, விடுங்க, எல்லாரும் போயிட்டாங்க. நீங்க அப்புறமா அதை செஞ்சு பாருங்க, பழகி பாருங்க, காப்பி பேஸ்ட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் கிளாஸ் எண்ட் பண்ணிடுறேன். நாளைக்கு எல்லாரும் 2:30 மணிக்கு வர சொல்லலாம்னு நினைச்சிருந்தா மறந்துட்டேன், எல்லாரும் போயிட்டாங்க. சரி, நான் மெசேஜ் பண்ணிடுறேன்.